ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. அதாவது தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகளை பத்தி பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. எல்லாரும் மியூட்ல இருந்துட்டே இந்த பிரணத்திய சொல்லுங்க. ஓம் அக்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷரம் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरये नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवायां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्या नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ இந்த அத்தியாயத்துக்குள்ள நம்ம போலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஷோடசோऽध्यायः दैव असुर संबत विभाग योगः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி, இருக்கீங்களா? யாராவது படிங்க இத ஸ்லோகம். படிக்கிறேன் மாதாஜி. ஐயோ, நான் வீட்ல இருந்துட்டேன், சாரி. ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்தம் ஸ்ருதி ஞான லோகம் அவஸ்திதிः தானம் தமஸ்ய யஞஸ்ய சதா சத்யாயஸ்தப ஆஜவம் அஹிம்சம் சத்யம் क्रोधस्त्यागः शान्तिर् शान्तिर् अपैशृणं दया भूतेष्वलोलुप्त्वं माध्वं ह्रीरचापलं तेजः क्षमा धृतिः शौचम् अधोः नातिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் யார் பேசுறா? பகவான் பேசுறார். ஓகேங்களா?
பகவான் பேசுறாரு. இந்த அத்தியாயத்தோட தலைப்புல பாத்தீங்கன்னா தெய்வ அசுர குணாதிசயங்களை வந்து சொல்றார். அதாவது எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள் நிறைய பேசியிருக்காரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த அத்தியாயத்துல முதல் 3 ஸ்லோகத்துலதான் வந்து தெய்வ குணங்கள் 26 பண்புகளை சொல்றாங்க. அதுக்கு பிறகு இந்த சாப்டர் பாத்தீங்கன்னா முக்கியமா அசுர குணங்களை வந்து நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்றார். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு விஷயமா இங்க பார்க்கலாம் என்னதான் அவரு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. அதாவது இந்த வர்ணாசிரம சங்கத்துல இருக்கிறாங்க இல்லையா, கிரகஸ்தர்கள், பிரம்மச்சாரியர்கள், சன்னியாசிகள், வனப்பிரஸ்தங்கள், ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன முக்கியமா தேவைன்றது எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்காரு. சில விஷயங்கள் எல்லாருக்கும் தேவை, சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசிகளுக்கு தேவை, சில விஷயங்கள் பிரம்மச்சாரிகளுக்கு தேவை. ஓகேங்களா? அது என்னன்றத நீங்க பார்க்கலாம். சோ நம்ம போன அத்தியாயத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தலைகீழான ஆலமரத்தை பார்த்தோம் இல்லையா? அதாவது போன தலைப்பு 15வது அத்தியாயத்தோட தலைப்பு புருஷோத்தம யோகா. அதுல வந்து என்ன பார்த்தோம்? அதாவது தலைகீழா இருக்கக்கூடிய ஒரு மரத்தை பார்த்தோம் இல்லையா? தலைகீழா இருக்கிற மரத்தை, அந்த மரத்தை வந்து பாத்தீங்கன்னா எது வந்து இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற மரத்துக்கு நம்ம தண்ணி ஓடுவோம். இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா ஆ- ஆன்மீக லோகத்தினுடைய பிம்பம். அசலானது வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கு, பிம்பம் நிழல் வந்து இந்த உலகத்துல இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா தண்ணி ஊத்துவோம் மரம். இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா 3 குணங்களால வந்து ஊற்றி வளர்க்கப்படுகிறது. அது என்னென்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் ராதாகிருஷ்ணன் இருக்காரு. அதுக்கு நடுவுல இந்த நம்மளுடைய குணாதிசயங்களுக்கு இந்த வேருக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா ஆசை இருக்கு. நம்ம ஏன் இங்க இருக்கோம்னு காரணம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலி எல்லாருமே வந்து கடவுளோட இருந்தோம். ஓகேவா? இப்ப வந்து ஏன் இங்க இருக்கிறோம், ஏன் இங்க தள்ளப்படுறோம்னா ஆசை, டிசைர், நானும் அனுபவிக்கணும், நானும் வந்து ஆஹ் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும்ன்ற ஒரு எண்ணத்துக்கோசம் நம்ம இங்க வந்துட்டோம். நீங்க மாத்திரம் என்ன கிரேட், நீங்க மாத்திரம் என்ன படைக்கிறது, நாங்களும் படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒரு எண்ணத்தினாலதான் நம்ம இங்க வந்து விழுந்திருக்கோம். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய டிசையர் ரீசன், அதுதான் காரணம் நம்ம இங்க இருக்கிறதுக்கு. ஓகே. அதுக்கு பிறகு நம்ம கர்மாத்துக்கு நம்ம குணாதிசைக்கு ஏத்த மாதிரி நமக்கு உடம்பு கிடைச்சிருக்கு. சோ என்னென்ன குணாதிசைகள்ன்றத பார்க்கலாம். சோ அந்த மரத்துல வந்து பாத்தீங்கன்னா இலைகளை பார்த்தோம், கிளைகளை பார்த்தோம். கிளைகள் வந்து ஒவ்வொரு மேலே இருக்கக்கூடிய கிளைகள்ல வந்து தேவர்களை பார்த்தோம், கீழே இருக்கிறதையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜீவராசிகளை பார்க்கிறோம். மனுஷன்ல இருந்து விலங்குகள் வரையும் பார்க்கிறோம், எல்லா ஜீவராசிகளும். அங்க இருக்கக்கூடிய இலைகள் வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை குறிக்குது இல்லையா? ஆனா அந்த கனிகளை பத்தி பேசவே இல்லை அந்த இடத்துல. அந்த கனிகளை பத்தி தான் இந்த இடத்துல பார்க்க போறாரு. அது என்னப்பா கனிகள்னு பாத்தீங்கன்னா நற்கண், குட் அண்ட் பேட் சொல்லிட்டு, அதாவது நல்ல குணாதிசைகள், கெட்ட குணாதிசைகள், அதுதான் வந்து அந்த பழங்கள். அந்த நல்ல குணாதிசைகள் வந்து பாத்தீங்கன்னா 26 தெய்வீக குணங்கள் இங்க பார்க்க போறோம். இதுதான் போன அத்தியாயத்துக்கும் இந்த அத்தியாயத்துக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம். ஓகேவா? சோ அது என்ன? ஃபர்ஸ்ட் அச்சமின்மை, பயம் இல்லாம இருக்கணும். யாரு? சன்னியாசிகள். அவன் வந்து என்னோட தேவைகள் வந்து கிருஷ்ணர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து ஆஹ் தூய்மை, தூய்மைப்படுத்துதல். இந்த தூய்மைப்படுத்துதல் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். 2 விதமான தூய்மைப்படுத்துதல். அது யாராவது சொல்ல முடியுமா? நம்ம ஏற்கனவே 2 முறை சொல்லியிருக்கோம் இந்த கிளாஸ்ல. மறந்துட்டீங்களா? தூய்மைப்படுத்துதல்ல 2 டைப்ஸ் இருக்கு. ஒண்ணு மேல் தோற்ற தூய்மை, அப்புறம் உள் தூய்மை. அதாவது எக்ஸ்டர்னல் அகத்தூய்மை கிளீன்லினஸ். அகத்தூய்மை புற தூய்மை மாதாஜி. ரைட்டு. எக்ஸ்டர்னல் கிளீன்லினஸ்னா உடலை வந்து சுத்தமா வச்சுக்கிறது, காலையில எழறது, பல் விளக்குறது, குளிக்கிறது. இன்டர்னல் கிளீன்லினஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நாம ஜபம் பண்ணி நம்ம இருதயத்தை வந்து சுத்தமா வச்சுக்கிறது. கரெக்ட் பிரபு, தேங்க்யூ. இது 2மே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா யாருக்கு சொல்றாங்கன்னா சன்னியாசிகளுக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது 3வது பாயிண்ட் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். நம்ம வேதங்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த விஷயத்த நான் பண்றதா பண்ண வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு எல்லாருக்குமே. சோ அப்போ வந்து நானா ஒரு முடிவை எடுத்துட்டு என்னுடைய ஆசையை பூர்த்தி பண்றதுக்கோசம் ஒரு வேலையை செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது அசுரத்தனம், அது தவறு. இது எனக்கு ஆசை இருக்கு, ஆனா வேதங்கள் வந்து இதை நிராகரிச்சிருக்குன்னா அப்ப என்ன பண்ணணும்? அவன் அதை செய்யக்கூடாது. அந்த ஞானம் வேணும். சரிங்களா?
அதுக்கு அடுத்தது வந்து தானம். 4வது பண்பு வந்து தானம். அந்த தானம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்கள். ஏன்னா கிரகஸ்தர்கள் வந்து சம்பாதிக்கிறாங்க. சோ அவங்க பிராமணனுக்கு தானம் கொடுக்கணும். அப்புறம் வந்து கோயில்களுக்கு வந்து தானம் கொடுக்கணும். ஓகேங்களா? தானம் கொடுக்கறத வந்து தவறவே கூடாது. சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுன்றது எல்லா விஷயத்திலும் எல்லாருக்கும் தேவை இல்லையா? சுய கட்டுப்பாடு இல்லைன்னா வேஸ்ட் லைஃப் இல்லையா? அதாவது எவ்வளவு வேணாலும் சாப்பிடுறது, எவ்வளவு நான் வந்து ரொம்ப பணக்காரன், அதனால எனக்கு நான் போயிட்டு டெய்லி மாலுக்கு போயிட்டு திங்ஸ் வாங்கிட்டு வர்றது, அளவுக்கு அதிகமா சம்பாதிச்சிடுறது, அளவுக்கு அதிகமா தேவையில்லாம செலவழிக்கிறது எல்லாமே வந்து தவறு. சுய கட்டுப்பாடோட வாழணும். அதுக்கு அடுத்தது யாகம் செய்தல். ஓகே. சோ யாகம் செய்யறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த யுகத்துல முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதனால வந்து இந்த யுகத்துல என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு நமக்கு? நாம சங்கீர்த்தனம் பண்ணுன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை பண்ணா போதும். நம்ம போயிட்டு அக்னி ஹோமம் அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து வேதங்களை கற்றல். சோ நம்ம வேதங்களை வந்து படிக்கணும். படிக்க ஆரம்பிக்கணும். இது பிராமணர்களுக்கு சொல்லியிருக்காரு குறிப்பா. ஏன்னா அவன் பிராமணனை வந்து வேதங்களை நல்லா கத்துக்கிட்டாதான் அவன் என்ன பண்ண முடியும்? 4 பேருக்கு சொல்லி கொடுக்க முடியும் இல்லையா? தவம். தவம்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த லெவல்ல இருக்கணும் பாத்தீங்கன்னா உடல், மனசு, வாக்களவுல நம்ம தவங்கள் செய்யணும். ஓகேவா? வெறும் வந்து போயிட்டு அஷ்டாங்க யோகம் பண்றதுதான் தவன்னு சொல்லிட்டு நம்ம டெபினிஷன் எடுத்துக்க கூடாது. நம்ம வார்த்தை அளவுல நம்ம யாருடைய மனசையும் புண்படுத்தாம பேசணும். அதுக்கு அடுத்தது வந்து மனசளவுல அந்த தவங்கள் புரியணும். உடல் அளவுலயும் பண்ணணும். அதை தூய்மையா வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிட்டு, அதாவது காலையில எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடைகள் அணியணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன பண்றாங்க? போட்ட ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? குளிச்சுட்டு ஒரு தூய ஆடை அணிஞ்சிட்டு கடவுளுக்கும் குருவுக்கும் முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வேதங்களை படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷனே தனியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அப்புறம் எளிமை. ஓகே. அதாவது சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்கார். அதாவது ஆஹ் எவ்வளவு அளவுக்கு நம்ம தேவைகளை குறைச்சிட்டு வாழ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வாழணும். அது மாதிரி நிஷ்காம கர்ம யோகிகளும் வாழ்வாங்க இல்லையா? அவங்க எல்லாமே தன்னுடைய தேவைகளை வந்து சுருக்கிப்பாங்க. ஏன் நம்ம கோஸ்வாமிகள்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை தேவைகளை சுருக்கிக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோரு, ஒரு வேளை சாப்பாடு அப்படிதான் சாப்பிட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க? வேதங்களை எழுதிட்டு கடவுளுக்கு மேல மனசை செலுத்திட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த எளிமை நம்ம கிட்ட இருக்கணும். அஹிம்சை. எந்த உயிரினுக்கும் வந்து நம்ம துன்பம் கொடுக்க கூடாது. ஓகே. வாக்காலும் வந்து காயப்படுத்தக்கூடாது யாரையும். அதாவது கத்தி எடுத்தோ ஒரு ஆயுதம் எடுத்து அடிச்சாதான் அது அஹிம்சை இல்லை. வார்த்தையில கூட ஒருத்தருடைய மனசை வந்து நம்ம காயப்படுத்தக்கூடாது. அப்புறம் வாய்மை. நம்ம கிட்ட வந்து என்ன இருக்கணும்? உண்மைதான் பேசணும். ஓகே. அப்புறம் கோபத்தில் இருந்து விடுபட்ட தன்மை. இது குறிப்பா கிரகஸ்தர்கள் இல்லையா? கோபம் வரக்கூடாது. கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கோபம் தன்னையும் கெடுக்கும், தன்னுடைய எதிரியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான். அதுக்கு அடுத்தது துறவு. துறவு இது வந்து பிரம்மச்சரியர்களுக்கும் சன்னியாசிகள், அப்புறம் குறிப்பா வந்து வனப்பிரஸ்தர்கள். அந்த ஒரு ஸ்டேஜ் பிறகு வாழ்ந்த பிறகு அவர் என்ன பண்ணணும்? வனப்பிரசனை ஆயிட்டு அப்புறம் சன்னியாசிக்கு போகணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது சாந்தி. சாந்தி. அப்புறம் குற்றம் காண்பதில் வந்து விலகி இருக்கணும் இல்லையா? நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? இதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருப்போம். அதாவது யாராவது ஒருத்தவங்க சின்ன தப்பு பண்ணிட்டா கூட நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இது குறை நரைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால குற்றம் பாக்குறதுல நம்ம விருப்பம் இருக்கக்கூடாது. அது கூட அதுல இருந்து நம்ம விடுபடணும். அப்படி செஞ்சா நம்ம தவறு செய்யறோம்னு அர்த்தம். எல்லா உயிர்களின் மீதும் கருணை. ஓகே. ஏன்னா ஏன் இந்த பண்பு வளர்த்துக்கணும்? ஏன்னா எல்லா உயிர்களிக்கிட்டையும் பரமாத்மா இருக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை இல்லையா? அதாவது பேராசை பெருநஷ்டம் தெரியும். நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்ம பொருட்களை நம்ம வச்சுக்கணும். ஆனா இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் பொருட்கள் வந்து குவிஞ்சு இருக்கும் இல்லையா? குறிப்பா வந்து ட்ரெஸ், எவ்வளவோ ட்ரெஸ் இருக்கும், வாங்கினவங்களுக்கே தெரியாது எவ்வளவு ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா? சோ பேராசை இருக்கக்கூடாது. கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம்,
தூய்மை, பொறாமையின்மை. இந்த பொறாமையின்மை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பகவத்கீதைக்கு அர்ஜுனனுக்கு ஏன் சொன்னாரு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. நம்ம எத்தனையோ ஒரு கிளாஸ்ல சொன்னோம். கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க மாதாஜி. அர்ஜுனனுக்கு வந்து பகவத்கீதை வந்து ஏன் சொன்னாருன்னா அவருக்கு வந்து பொறாமை இல்லை, அதனால அதை சொன்னாரு. பொறாமை இல்லை, நண்பர் பிளஸ் பொறாமை இல்லை, 2 விஷயம். சரணாகதி அடைஞ்சிட்டாரு, எல்லாத்தோட இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால நம்ம மனசுல வந்து பொறாமை இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய தன்மை, ஷமி, அதை நம்ம ஏற்கனவே இன்னும் படிச்சிருக்கோம். இங்க சொல்லியிருக்கார், மன்னிக்கக்கூடிய தன்மை வச்சுக்கணும், தைரியமா இருக்கணும், தூய்மையோட இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல். எல்லாருக்கும் எல்லா விதமான மரியாதையை கொடுக்கணும், பட் நம்ம யாருக்குமே வந்து மரியாதை எதிர்பார்க்க கூடாது. அதுதான் அவர் சொல்லியிருக்கார், திருநாதபே சுனீச்சேன தரோரபே சகிஷுன அமானீனமானதேன கீர்த்தனேயா சதாஹரி. அதாவது மரப்பட்டையை போல பொறுமையா இருக்கணும் இல்லையா? சகிப்புத்தன்மை இருக்கணும், புல்ல போல பொறுமையா இருக்கணும். சகிப்புத்தன்மை மரப்பட்டையிலிருந்து கத்துக்கணும். பொறுமை வந்து பாத்தீங்கன்னா புல்ல நம்ம எவ்வளவு நேரம் மிதிச்சாலும் அது ஏதாவது சொல்லுதா? அது கொஞ்ச நேரம் கழிச்சு அது தானா ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய பொசிஷனுக்கு வந்துடுது இல்லையா? நம்ம மிதிக்கும் போது அது வந்து வளைஞ்சிருது, நம்ம அந்த இடத்தை விட்டு நகரும் போது அது என்ன ஆகுது, மறுபடியும் தன்னோட நிலைக்கு வருது. அது மாதிரி பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்ம கிட்ட இருக்கணும். இந்த எல்லா குணாதிசயங்களும் வந்து கடவுள் வந்து இங்க சொல்லியிருக்காங்க ஆரம்பத்துல. ஓகே, ஸோ அந்த இப்போ வந்து நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். அடுத்த ஸ்லோகத்துல இருந்து மத்த படிங்க. அசுர குணங்களை பத்தி சொல்றாங்க. 4வது ஸ்லோகம். தம்போ தர்ப்ப அபிமானश्च दम्भो दर्पो अभिमानश्च क्रोधपारुष्यम् एव च अज्ञानं चापि जातस्य पार्थसम्पदम् आसुरीम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த போன அத்தியாயத்துல வந்து போன ஸ்லோகத்துல வந்து 16 நற்குணங்கள் சொன்னாங்க, அது எல்லாமே தெய்வீகமானது. இப்ப வந்து அந்த 6 குணங்கள் சொல்றாங்க, அது எல்லாமே அசுர குணம். தம்போ தர்ப்ப. தம்போன்னா என்ன அர்த்தம்னா தற்பெருமை. ஓகே, தர்ப்ப, ஓகே, தம்போ அகங்காரம், ஓகே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இவை எல்லாமே அசுர குணங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் எங்க கூட்டிட்டு போவோம்? இந்த தற்பெருமை, சில பேர் தான் தான் பெரியவன் ரொம்ப அகங்காரத்தோட இருப்பாங்க இல்லையா? அப்புறம் அகந்தை இருக்கும் அவங்க கிட்ட, வீண் அபிமானம், அங்க நடக்கிறது ஒண்ணா இருக்கும், இவங்களுடைய கருத்து ஒண்ணா இருக்கும், கோபம், கொடூரம், அறியாமை. இங்க பாருங்க, அறியாமை, எனக்கு இது தெரியலன்னு சொல்றது கூட அசுர குணம் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம அறியாமை போகணும்னா நம்ம வேதங்களை படிக்கணும் இல்லையா? சோ வேதங்களை படிச்சா நமக்கு அறியாமை போயிடும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த 6 குணாதிசைகள் ஒருத்தரை எங்க கூட்டிட்டு போகுதுன்னா நரகத்துக்கு கூட்டிட்டு போகுது. இந்த அசுரர்களுக்கு வந்து எப்படியாப்பட்டன அஜ்ஞானத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு இது பண்ணணும் இது பண்ணக்கூடாதுன்ற புத்தியே இருக்காது. அவங்க ரொம்ப வந்து கொடூரமா பேசுவாங்க, ரொம்ப அரகண்டா இருப்பாங்க. நம்ம நிறைய பேர் நம்ம வேலை செய்யற இடத்துல சில பேரை பார்த்திருக்கோம், இல்ல தாட்பூட் ராஜா மாதிரி இருப்பாங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, பட் குயோ முயோன்னு கத்திருப்பாங்க. எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, சொல்றது வாஸ்தவம் தான் மாதாஜி. மீட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, சோ ஆமா மாதாஜி. இந்த தெய்வீக குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய சட்டத்தை வந்து ஒபே பண்ணுவாங்க. இது வந்து இந்த அசுர குணங்கள் கடவுள் என்ன சொல்லியிருக்காங்க, வேதங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதை வந்து நிராகரிப்பாங்க. தனக்கு பிடிச்ச விஷயத்தை தான் அவங்க செய்வாங்க. ஓகேவா? இந்த தெய்வ குணங்கள்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சுயநலமற்ற தன்னலமற்ற செயல்களை வந்து செய்வாங்க கடவுளுக்கோசமே. அதை எல்லாருக்குமே வந்து அவங்க சேவை செய்வாங்க. அதாவது கடவுளுக்கும் சேவை செய்வாங்க,
இப்போ பிரபுபாதெல்லாம் பாத்தீங்கன்னா அவரு மனசு எவ்வளவு அளவுக்கு பரந்த மனசு. அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆஹ் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தையும் சரி, அப்புறம் இந்த எல்லா வேதங்களையும் வந்து இங்கிலீஷ்ல கொடுத்திருக்காரு இல்லையா. அதனால அது வந்து என்னாச்சு, எல்லாராலும் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு ஈஸியா இல்லையா. சோ தன்னலமற்ற சேவைகளை அவங்க எல்லாம் செய்வாங்க குருமார்கள். ஓகே. அப்புறம் தாங்கிட்ட என்ன இருந்தாலும் அது வந்து கடவுளுடைய கருணை. இது கடவுளுடைய கருணையினால எனக்கு இது கிடைச்சிச்சுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அசுர குணங்கள் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா இது நான் கஷ்டப்பட்ட, இது என்னோடது, இது நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன்னு நினைப்பாங்க. அதாவது சுயநலம். அதாவது நான் தான் பெருசுன்னு சொல்லிட்டு அவங்க தன்னை வச்சுப்பாங்க. ஆனா இவங்க வந்து அப்படி எல்லாம் இல்லை, இதெல்லாம் கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. தான் வீடா இருக்கட்டும், தான் யூஸ் பண்ற பொருளா இருக்கட்டும், இட்ஸ் காட்ஸ் கிஃப்ட்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெய்வீக குணங்கள் இருக்கவங்க வந்து யோசிப்பாங்க, நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா. அசுர குணங்கள் அப்படி எல்லாம் இல்லை, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. சோ இவங்க என்ன மறுபடியும் யோசிப்பாங்கன்னா, நான் வந்து என்னோட குரு சொன்ன வார்த்தைகளை வந்து பின்பற்றினா, வேதங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பின்பற்றினான்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணுவாங்க. எந்த செயலை செஞ்சாலும் குரு சாஸ்திர சாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேனான்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க அதெல்லாம் எதை பத்தியும் கேரே பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு ஒழுக்கமும் இருக்காது. எனக்கு பிடிச்சிச்சு நான் பண்றேன், இது மத்தவங்களுக்கு பிடிக்குமா இல்லையா அதை பத்தி எல்லாம் நான் கேர் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்புறம் இவங்க வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை எப்படியாப்பட்ட வாழ்க்கையை நோக்கி போகுதுன்னு பாத்தீங்கன்னா நித்தியமான ஆனந்தமயமான வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருக்குது. ஓகே. ஏன்னா இவங்களுக்கு நித்தியமான அறிவு பத்தி கொஞ்சம் ஞானம் இருக்கு. ஓகேவா. அவங்களுடைய எண்ணம் கொள்கை எல்லாம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட போய் சேரணும், கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டுதான் தெய்வீக குணங்கள் கொண்டவங்க இருப்பாங்க. அதே அசுர குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எது சந்தோஷமா கொடுக்குதோ அதை நான் உடனடியா செய்யணும். ஓகேவா. அது வேறு, அது தப்பா இருக்கட்டும் கரெக்டா இருக்கட்டும் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. நான் இப்ப எனக்கு புகை பிடிக்கணும்னு நினைச்சேன்னா புகையை பிடிக்கணும். ஓகேவா. அதனால என் உடம்புக்கு கேடு வந்தாலும் பரவாயில்ல, அது அப்புறம் பாத்துக்கலாம். ஓகேவா. எனக்கு பீடி பிடிக்கணும்னு நினைக்கிறேன், பிடிக்கிறேன். நான் குடிக்கணும்னு நினைச்சேன்னா நான் குடிக்கிறேன், எனக்கு அதுல சந்தோஷம் வருது. ஓகேவா. சோ அதுதான் மட்டும்தான் யோசிப்பாங்க. அவங்களுக்கே கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்து உடல் கேடு வரும்ன்றது அவங்களுக்கு தெரியாது. இது மாதிரி குணங்கள் கொண்டவன் தான் அசுரர்கள். தம்போ தர்ப்போ அபிமானஷ குரோத பாருஷ்யம் ஏவச்ச அஜ்ஞானம் ச அபிஜாதஸ்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் வந்து அசுர சம்பந்தம் கொண்டதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்து தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாது, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். இங்க என்ன சொல்றாரு கிருஷ்ணரு, இப்ப நம்ம நிறைய வித்தியாசங்கள் பார்த்தோம், அவங்களுடைய செயல்கள் சிந்தனைகளை பார்த்தோம். அர்ஜுனா நீ பாருடா, ஏற்கனவே வந்து உனக்கு எல்லா தெய்வீக குணங்கள் இருக்குது, அதனால நீ கவலைப்படாத. ஓகேவா. அதனால நீ நல்லவன் தான், ஏன்னா உயர்ந்த குடும்பத்துல பிறந்திருக்க நீ. ஓகேவா. அதனால எதை பத்தியும் கவலைப்படாம உனக்கு விதிக்கப்பட்ட செயலை வந்து நீ செய்ய. நீ வந்து யாரு, ஒரு சத்திரியன். ஓகேவா. உன்கிட்ட எல்லா தெய்வ குணங்கள் இருக்குது. அதனால நீ என்ன பண்ண, சண்டை போடுதான் சொல்றாரு இங்கேயும் சரி. ஓகேவா. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகள் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர் இல்லையா. சோ ஏற்கனவே இந்த கிளாசிபிகேஷன் நமக்கு சொல்லியிருக்காரு, 2 types of people சொல்லிட்டு, டிவைன் அண்ட் டிமானிக்னு சொல்லிட்டு. ஓகே. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுர குணங்களை என்னிடம் இருந்து கேட்பாயாக. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் என்ன பத்தி பேசியிருக்காருன்னா தெய்வீக குணங்களை வந்து பத்தி பேசியிருக்காரு. அதாவது நிறைய வந்து இந்த அசுர குணங்களை பத்தி பேசுறதே இல்லை இல்லையா. நம்ம ஈவன் 7வது அத்தியாயத்துல கூட பாத்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட சரணாகதி அடையறாங்க இல்லையா. யாராவது சொல்ல முடியுமா. ஹரே கிருஷ்ணா. மத்தஜி இந்த ஸ்லோகம் படிங்க. ओके मदन। द्वौ भूत सर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं पात मे शृणु। இந்த ஸ்லோகமா எத்தனை ஸ்லோகம் இருக்கு? ஓகே. பரவாயில்ல விடுங்க பிரீத்திம் ச நிப்ரீத்திம் ச ஜனான விதுராசுராः न शौचं नापि चाचारो
न सत्यं तेषु विद्यते. हरे कृष्ण. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. நம்ம சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து அறியாமையில் இருப்பாங்க. எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு தெரியாது. வாரம் ஃபுல்லா நாயா பேயா கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அந்த வீக்கெண்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கேயாவது ட்ரிப் போவாங்க. அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, குடிக்கிறதும் கும்மாளம் அடிக்கிறதும் தான் இருப்பாங்க இல்லையா. அவங்களுக்கு இது தெரியல. இந்த பழக்கம் வந்து அவங்களுக்கு வந்து தன்னை வந்து அடிமைப்படுத்தும், அதனால எனக்கு உடல் வந்து கேடு ஆகும் அப்படின்றது தெரியல. ஆரம்பத்துல வந்து மனசு இது என்னது மாதத்தின் ஆரம்ப நிலையில சம்பளம் வந்து நிறைய ஃபுல்லா இருக்கும், பாக்கெட் ஃபுல்லா இருக்கும் இல்லையா, பாக்கெட் மணி காலி பண்ணிடுவாங்க. அந்த பழக்கம் போக போக என்ன ஆகும், அடிமை ஆனதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கி குடிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா. தான் எப்படி வந்து உல்லாசமா இருக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதனால என்ன ஆகுது, கடனாளி ஆறாங்களா. சோ அப்ப என்ன ஆகுது, நெருக்கடி, மன உளைச்சல் வருதா. இது குடிக்கிறது, இந்த பழக்கத்தால உடலும் சீர்கெடுது, காசு பற்றாக்குறை வர்றதுனால மனசும் சீர்கெடுது இல்லையா. அதனால இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட வந்து நம்ம அசுர குணங்கள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேயா. அவங்க கிட்ட அறியாமை இருக்கு. அவங்க கிட்ட என்ன இருக்காது, தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஒண்ணு சொன்னா செய்ய மாட்டாங்க. தூய்மையும் இருக்காது, நடத்தையும் சரியா இருக்காது, அவங்க கிட்ட உண்மையும் இருக்காது. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது, அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றன. அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் சூன்யம். இப்ப வாழ்றது வந்து வாழ்க்கை வந்து நல்லா உல்லாசமா என்ஜாய் பண்ணணும், இதுக்கு அடுத்தது வாழ்க்கை இல்ல, சூன்யமா ஆகுதுன்னு சொல்லிட்டு தாட் இருக்கவங்க. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். இங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க இந்த உலகம் வந்து எதுக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம்தான். அவங்க நல்லா சம்பாதிக்கிறதுனால இந்த உலகத்துல வந்து ஒண்ணு வயலண்ட் உமன், அதாவது குடிக்கிறது, அப்புறமா வந்து பெண்களோட உல்லாசமா இருக்குது, இதுதான் வந்து வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிறாங்க. ஓகேவா. இந்த உலகம் வந்து படைக்கிறதுக்கு விளைவு, இத கட்டுப்படுத்துவாரு, இதனோட தேவை எதுவுமே இல்ல, எல்லாமே பொய்ன்னு நினைப்பாங்க. பட் ஒரு பிராமணனோ வேதங்களை கற்றறிந்தவனுக்கோ தெரியும், இந்த உலகம் வந்து கடவுளால சிருஷ்டி பண்ணது, எல்லா செயல்களுக்கும் ஒரு எதிர் செயல் ஒண்ணு இருக்கு. அவன் அதை நம்புவான். இதை வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு, பரமபுருஷ பகவான் தான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. ஏன் இந்த உலகம் படைக்கப்பட்டதுன்னா, நம்ம எல்லாம் இச்சையினால இந்த மனித உலகத்துக்கு வந்திருக்கிறோம். சோ கடவுள் வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு, எப்படியாவது என்கிட்ட திரும்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டுன்றது இந்த வேதங்களை படிச்சவனுக்கு தெரியும். இங்க இருக்கிறது எல்லாம் மாயேன்றது தெரியும், பாக்குறதுக்கு உண்மையா தெரியும். பட் இது வந்து அசலான நிஜம் இல்ல தெரியும். ஏன்னா அசலான வீடு நம்ம வந்து வீடா விடுதியானும் போது, நம்ம டூருக்கு போனா ஒரு ஹாஸ்டல்ல கொஞ்ச நேரமோ இல்ல லாட்ஜ்ல ரூம் எடுத்து 2 நாள் இருப்போம். அங்க போய் ட்ரிப் எல்லாம் முடிச்ச பிறகு வீட்டுக்கு நம்ம வந்துடுவோம் இல்லையா. அது மாதிரி ஹாஸ்டல் மாதிரிதான் இந்த உலகம். ஓகேவா. ஒரு விடுதியில லாட்ஜ்ல இருக்கிற மாதிரிதான் இந்த உலகம்ன்றத வேதங்களை படிச்சவனுக்கு தெரியும் இல்லையா. இந்த அசுர தன்மையில இருக்கிறவனுக்கு புரியாது. அவன் என்ன நினைச்சிருப்பான், இதுக்கு யாருமே ஃபவுண்டேஷன் அஸ்திவாரம் இல்ல, யாரும் கண்ட்ரோல் பண்றது இல்ல, நம்ம நினைச்சதுதான் சட்டம்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். ஓகே. குடி கூற்று கும்மாலமா வாழ்ந்துட்டு இருப்பான். ஓகே. அவனுக்கு வந்து எதுன்னு தெரியாது. ஓகே. அவன் கடவுள் இருக்கான்றத நம்ப மாட்டான், வேதங்களையும் நம்ப மாட்டான். ஓகே. சோ அவனை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாக்கும் இந்த உடலுக்குன்ற ஒரு வித்தியாசம் இருக்குன்றத அவன் தெரிஞ்சுக்க மாட்டான். ஓகேங்களா. அப்படியேப்பட்டவன் தான் காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். சோ இந்த ஸ்லோகத்திலயும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அவன் என்ஜாய் பண்ணணும், அது என்ன பண்ணணும் அதை பண்ணிட்டு இருப்பான். வைன் அண்ட் உமன், அதை தவிர வேற எதுவுமே உலகம் இல்லைன்னு நினைப்பாங்க. இந்த முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்காக பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றன. சோ அவன் என்ன நினைப்பான், இதுக்கு அடுத்தது ஒண்ணுமே இல்லை இல்லையா, அதனால அவனுக்கு வந்து ஒரு ஹியூமனிட்டி எதுவுமே இருக்காது. ஓகே. சோ அவன் எப்படி நினைப்பான், அவங்க இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க அசுரர்களை கடவுள் என்ன சொல்றாங்கன்னா, சிற்றறிவு கொண்டவர்கள், அறிவு இல்லாதவர்கள் சொல்லிட்டு இந்த மனுஷங்களை சொல்றாங்க. ஓகே. சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் இருக்காங்கன்னு நம்ப மாட்டாங்க. அப்புறம் வந்து
இந்த உலகத்துல எவ்வளவு அளவுக்கு தன்னை சந்தோஷமா வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறது நினைப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான புத்தியா இருப்பாங்க. ஓகே. விலங்குகளுக்கும் சரி, வேற மனிதர்களுக்கும் வந்து இரக்கமே இருக்காது அவங்க கிட்ட. ஓகே. அவங்களுக்கு புத்தி இருக்காது. சுருக்கமா யார்கிட்ட எப்படி வந்து நடந்துக்கணும்ன்ற புத்தி இல்லாதவங்க தான் அசுரர்கள். ஓகே. அதாவது இதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா நம்ம இரண்யகசிப்பு என்ன பண்ணாரு, தன்னுடைய மகன் கையில எவ்வளவு அளவுக்கு கொடூரமா நடந்துக்கிட்டாரு. நம்ம பசங்க வேதங்கள் எல்லாம் பாடிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சந்தோஷமா தூக்கி மடியில வச்சுட்டு கொஞ்சுவோம். ஆனா அந்த அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன் பையன் வேதங்கள் நல்லா படிக்கிறா அப்படின்னா தெரிஞ்சிட்டு கூட அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த குழந்தைய கொல்லணும்னு நினைக்கிறாரு இல்லையா. ஏன் இந்த பாவம் வந்துச்சு அவருக்கு, இந்த இரண்யகசிப்பு ஏன் விஷ்ணு மேல பயம் வந்துச்சுன்னா, அவருடைய அண்ணன் இரண்யாக்ஷன் இருக்கான் இல்லையா, இரண்யாக்ஷனை வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து கொன்னுடுறார். ஓகேவா. வராக அவதாரம் எடுத்து கொண்டார். ஏன் வராக அவதாரம் எடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, பூமி தாயில எடுத்துட்டு போயிட்டு ஒரு சகதிக்குள்ள புளூட்டோ இடத்துக்குள்ள புளூட்டோ என்ற இடத்துல வந்து போட்டுடுவாரு இந்த இரண்யாக்ஷன். ஓகேவா. சோ அப்ப பூமி தேவி வந்து கஷ்டப்படுவாங்க, சகதியில இருப்பாங்க. சகதியில இருக்க முடியுமா, அதனால வராக அவதாரம் எடுத்து வந்து அவனோட சண்டை போடுவாங்க. ஏன் வராக அவதாரம் எடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு சகதியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு ஜந்து போகணும்னா அது எது ஈஸியா போகும்னா, இந்த மூக்கை வச்சுட்டு ஸ்மெல் பண்ணிக்கிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிறது அந்த அவதாரம். அதனாலதான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பன்றி ரூபத்தை எடுத்துட்டு போனார் உள்ள. ஓகேவா. போயிட்டு அந்த பூமி தாயே தூக்கிட்டு வந்தாங்க. ஓகேவா. சோ அப்ப வந்து இரண்யாக்ஷனை வந்து கொன்னுட்டார். அதனால இவரு என்ன நினைக்கிறாரு, இரண்யகசிப்பு தன்னுடைய தமையனை வந்து கொன்னுட்டாரு, அதனால ஹரி வந்து என்னோட குல எதிரின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். ஓகேங்களா. அவருக்கு பயம் வந்துடுச்சு. அப்புறம் அதனால இவருக்கு என்னாச்சு, தனக்கு மரணமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரம்மாவை நோக்கி கடும் தவம் பண்றார். ஓகேங்களா. கடும் தவம் பண்றாரு. இவர் அளவுக்கு யாருமே தவம் பண்ணது இல்லையா. ஓகே. அவ்வளவு அளவுக்கு செல்ஃப் கண்ட்ரோல்டா பண்றாரு தவம். ஓகே. சோ அவர் பண்ணக்கூடிய தவத்தால பாத்தீங்கன்னா அவருடைய பாதி உடம்பு எலும்பு தோலுமா ஆயிடுச்சு. ஓகேங்களா. பாதி உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த தசை தோலோட நல்லா இருக்குது. ஓகே. இவர் பண்ற தவத்தால கையை தூக்கி ஒரு கால் மடக்கிட்டு தவம் பண்ணுவார். ஓகேவா. பண்ணும்போது அதனுடைய வெப்பம் இருக்கு இல்லையா, அது 3 லோகத்தை போய் பாதிக்குது. அதனால தேவர்கள்லாம் வந்து போவாங்க பிரம்மா கிட்ட, ஐயா இது மாதிரி நடந்துட்டு இருக்குதுன்னு, இது மாதிரி ஒருத்தர் உங்களை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க வந்து அவங்களுக்கு சாகாத வரம் வேணும்னு சொல்லிட்டு. ஆனா பிரம்மாக்கே தெரியாது அவர் தன்னை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, சில ரிஷிகளை எல்லாம் தன்னோட கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போவார். போனா அவருக்கே பெரிய ஆச்சரியம், இது மாதிரி தன்னை உடலை வருத்திட்டு இதுவரை யாரும் இவ்வளவு அளவுக்கு தவம் பண்ணதே இல்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய கமண்டத்துல இருக்கக்கூடிய ஆன்மீக தண்ணீரை எடுத்து அவர் மேல தெளிக்கும் போது அந்த உடல் அழகான உடலா மாறிடுது. இரண்யகசிப்போட உடல். ஓகே. ரொம்ப அழகாவும் வாலிப வயசா இருக்கக்கூடிய உடலா மாறிடுது. என்னப்பா வரம் வேணும் கேளுன்னு அப்படின்னு கேட்கிறார். அப்ப வந்து அவர் சொல்வாரு, எனக்கு வந்து சாகாத வரம் வேணும். அச்சச்சோ அதெல்லாம் என்னால முடியாது, எனக்கே அந்த நிலைமை இல்ல, எனக்கு ஒரு காலம் இருக்கு, அந்த காலத்துக்கு பிறகு நானும் இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆஹ் அப்புறம் இவன் இருந்துட்டு ரொம்ப ஸ்மார்ட்டா வரம் கேட்கிறேன்னு சொல்லிட்டு வரம் கேட்பாங்க. அதாவது நான் வீட்டுக்குள்ள சாகக்கூடாது, வீட்டுக்கு வெளியே சாகக்கூடாது, ஆகாயத்துல சாகக்கூடாது, பூமியில சாகக்கூடாது, எந்த ஆயுதங்களால நான் சாகக்கூடாது, எந்த மிருகங்களால சாகக்கூடாது, பகல்ல சாகக்கூடாது, இரவுல சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா இன்டெலிஜென்ட்டா வரம் கேட்பான் இல்லையா. அதுக்கேத்த மாதிரி இவன் என்னெல்லாம் வரம் கேட்டாரோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு உருவம் எடுத்துட்டு வர. இந்த நடுவுல இவர் தவம் பண்ண டைம்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மனைவி பெயர் வந்து கயாத்து. அவங்க வந்து மாசமா இருக்காங்க. அப்ப இந்திரன் வந்து என்ன பண்ணலாம், இந்த அசுரனுடைய கொடுமை தாங்க முடியல, பிறக்க போறது வந்து ஒரு அசுரனா இருக்கும், அதனால அந்த குழந்தைய கொண்டுடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க வந்து இந்த கயாத்துவ வந்து, என்ன இப்ப அரசன் இல்ல இல்லையா, இரண்யகசிப்பு இல்ல, அதனால அரண்மனைக்குள்ள ஈஸியா நுழைஞ்சிட்டாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நாரதர் வர்றார். நாரதர் வந்து என்னடா பண்றீங்கன்னு, இல்ல இவர் பண்ற தொல்லையினால எங்களால முடியல, தேவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடுப்பாண்ட வந்து சமையல் செய்வாங்க, அவனை பார்த்தா அவ்வளவு அளவுக்கு நடுங்குவாங்க. ஒவ்வொரு நவகிரகனும் பாத்தீங்கன்னா அவருக்கு படிகட்டா இருக்கும்.
அவர் அது மேலதான் அவங்களதான் படிக்கட்ட வச்சு நடந்து போவார். இது மாதிரி எல்லாரும் பயப்படுவாங்க அவருக்கு. அதனால இந்த வாரிசை கொண்டுட போறோம் டே டே அது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கடா. பிறக்க போறது வந்து ஒரு தூய பக்தன், அவனுடைய நிலைமையை நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு கயாத்துவ தன்னுடைய குடிலுக்கு கூட்டிட்டு வருவார். அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஆசிரமத்துல அவருக்கு தேவையான வேலையெல்லாம் செய்வாங்க. அந்த இடத்த வந்து கிளீனா வச்சுக்கிறது, பூ மாலை கட்டுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன சேவைகளை செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, வேத ஞானத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா மாசமா இருந்தாங்க இல்லையா, கொஞ்ச நேரம் நல்லா கேட்பாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கிடுவாங்க. அவங்க தூங்கினாலும் அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தை வந்து கேட்கும். ஓகேவா? அப்படி வந்து பாத்தீங்கன்னா பிரகலாதனுக்கு வயிற்றுல இருக்கும் போதே வந்து நாரதர் வந்து குருவா இருந்து எல்லா உபதேசங்களும் கொடுத்தாரு. ஓகேவா? சோ இவர் இங்க தவம் பண்றாரு, இந்த அம்மா வந்து ஆசிரமத்துல இருக்கு, மறுபடியும் வராங்க. அதுக்கு அடுத்து வந்து குழந்தை பிறக்குது. இந்த குழந்தைய வந்து எப்பவுமே என்ன பண்ணுவான், குருகுலத்துக்கு அனுப்புவோம். அது மாதிரி சண்டாமர்கா தான் இவருடைய பிரகலாதனுடைய டீச்சர். ஓகேவா? சுக்கராச்சாரியோடைய பையன்கள் தான் இந்த சண்டாமர்கா. ஓகே. சோ அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணாரு, வரம் வாங்கிட்டு வந்துட்டாரு, அதனால பெருமை கர்வம் அதிகமாயிடுச்சு. அதனால என்ன பண்ணாரு, எல்லா கோயிலும் வந்து அழிக்க ஆரம்பிச்சுட்டாரு. எல்லா மூல விக்கிரகங்களும் விஷ்ணு சிவன் அதெல்லாம் தகர்த்துட்டு என்ன வைங்க, எல்லாரும் என்ன சொல்லணும், ஓம் இரண்யாட்சனாய நமக, எல்லாரும் இந்த மந்திரம் தான் சொல்லணும், நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு எல்லா கோயிலையும் வந்து கோயில இருக்கக்கூடிய விக்கிரகத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு தன்னுடைய விக்கிரகத்தை வந்து ஸ்தாபனம் பண்ணி யாரும் வேதங்களை படிக்க கூடாது, எல்லாரும் இந்த மந்திரங்கள் தான் சொல்லணும், ஓம் இரண்யாட்சனாய நமக, இதுதான் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு குருமார்களுக்கும் சொல்றாரு. இதே மாதிரிதான் வந்து குருக்கள் வந்து இவங்க பையனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு பையனுக்கு வந்து என்ன சொல்லி கொடுக்கணும்னா தர்ம அர்த்த ஃபாலோ பண்ணணும். எப்படி வந்து நாளைக்கு அவன் அரசனா உட்கார்ந்த தர்மத்தை பின்பற்றுறது, ராஜ தர்மம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தர்மத்தை பத்தி தான் சொல்றாங்க. ஸ்திரீ தர்மம், எல்லாமே எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எப்படி மெயின்டைன் பண்றது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிரகலாதன் ஏத்துக்க மாட்டான். ஓம் இரண்ய கசிப்பாய நமகன்னு, இல்ல இல்ல அரிதான் முழு முதற் கடவுள், அவருடைய நாமத்தை தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அப்போ வந்து எவ்வளோ ட்ரெயின் அப் பண்ணுவாங்க, இந்த புள்ளைய வந்து அவங்களால ட்ரெயின் அப் பண்ணவே முடியாது. ஓகே. சோ அவன் வீட்டுக்கு வரா, அப்ப வந்து ஆசையா வந்து பேசுவாரு, மடியில உட்கார வச்சுட்டு தலைய நுகர்ந்து சொல்லுவாரு, என்னப்பா கத்துக்கிட்ட நீங்க குருகுலத்துல இத்தனை நாள் போயிருந்தல்ல, சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா தடவி கொடுத்துட்டு கேட்பார். அவன் வந்து விஷ்ணு பத்தி நாராயணன் பத்தி சொல்லவே அவருக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வந்துரு. என்னோட எதிரி பத்தி நீ சொல்றியன்னு சொல்லிட்டு மடியில இருந்து தள்ளி விட்டுடுவார். அப்ப சொல்லாரு, இல்லப்பா நீங்க வந்து தவறா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அவர் வந்து யாருக்கும் எதிரி இல்ல, எல்லாருக்கும் நண்பன் தான், அவர் தான் நம்மளுடைய தாய் தந்தைன்னு அப்படின்னு சொல்லுவார். இந்த தப்பான ஞானத்தை உனக்கு யாரு புகுட்டுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரியர்களை கூப்பிடுவாங்க. நீ என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நாங்க எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் அவனா சொல்றான், எங்களுக்கு தெரியல, இது அவன் எங்க கத்துக்கிட்டானோ எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மரியாதையா ஒழுங்கு மரியாதை மறுபடியும் அனுப்புறேன், ஒழுங்கா சொல்லி கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? மறுபடியும் அனுப்புவாங்க. அந்த புள்ள என்ன பண்ணும், அந்த பிரேக் கொடுப்பாங்க இல்லையா, கிளாஸுக்கு நடுவுல ஷார்ட் பிரேக் லஞ்ச் பிரேக், அந்த சமயத்துல அந்த அசுர பசங்க எல்லாருக்கும் கூட்டிட்டு அது விஷ்ணு பத்தி சொல்லி கொடுக்கும், நாராயணனை பத்தி சொல்லி கொடுப்பாரு பிரகலாதன். ஓகேவா? சரி உனக்கு இதெல்லாம் எப்படி கிடைச்சிச்சுன்னு அப்ப சொல்றாரு, இது நாரதர் வந்து சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு. அப்ப வந்து அந்த பசங்களும் வந்து கத்துப்பாங்க பிரகலாதர் கிட்ட இருந்து நாராயண வழிபடுறது. ஓகே. அதுக்கடுத்து மறுபடியும் வருவார் அப்பா கிட்ட. ஓகே. அப்பா கிட்ட பையன் வருவாரு, அப்பா வந்து என்ன கத்துக்கிட்டாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் கேள்விகளை கேட்பாரு. அவரு பாத்தீங்கன்னா பதில் அவருக்கு பிடிக்காத பதில தான் சொல்லி கொடுத்திருப்பாரு, நாராயணன் தான் கடவுள், அவரை தான் நம்ம வணங்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவருக்கு வந்து இரண்ய கசிப்புக்கு பயம், அவர் வந்து நம்மளுடைய எதிரின்னு சொல்லிட்டு என்ன உயிரை எடுத்துடுவான், என் அண்ணன் உயிரை ஏற்கனவே எடுத்துட்டா என்னையும் எடுத்துட்டுவான் கொன்னுடுவான்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அதனால என்ன பண்ணுவான், இவரை வந்து பனிஷ் பண்ணுவான் பிரகலாதனை வந்து, என் எதிரிய வந்து நீ வழிபடுறியா, நீ என் கூடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொல்றதுக்கு முயற்சி பண்ணுவார். அதாவது விஷத்தை கொடுப்பாரு, அப்புறமா வந்து நெருப்புல தள்ளி விடுவாரு, மலை உச்சியில இருந்து தள்ளுவாரு, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்லை கட்டி கடல்ல தள்ளி விடுவாரு, அதுக்கு அடுத்தது மதம் பிடிச்ச யானையை வச்சு ஏவி விடுவாரு. என்ன பண்ணாலும் என்ன ஆகாது, பிரகலாதன் ஒரு துளி அளவு கூட பயப்படவே மாட்டார். அவர் என்ன பண்ணிட்டு பாரு, கடவுளை நோக்கிதான் பிரார்த்தனை பண்ணுவார் இல்லையா, ஸ்ரவணம்,
அந்த திட நம்பிக்கையோட. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எப்படி பிரகலாதன் வந்து நாராயணனை வந்து அங்க பாட்டு இருக்கு நமஸ்காரம் போய்க்கா ஓடுப்போம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க, நீங்க பேசுறது கேக்குது. கமலா மாதாஜி மியூட்ல இருங்க, மியூட்ல. அப்புறம் வந்து ஆஹ் என்ன சொன்னோம்? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நம்ம எந்த பாயிண்ட்ல நிறுத்தணும்? யாராவது சொல்ல முடியுமா? பிரகலாதன் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. கடல்ல தள்ளி போடுறாங்க, கல்ல கட்டி அதெல்லாம் கடல்ல சொல்லிட்டோம். இறக்குறாங்க. அதெல்லாம் சொல்லிட்டோம். அதுதான் மாதிரி சொன்னீங்க. இல்ல. ஹரே கிருஷ்ணா. டீச்சர்கிட்ட என்கொயரி பண்ணிட்டு இருக்காரு, என்ன சொல்லி கொடுத்தீங்க குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி இல்லை, நான் நல்லா தான் சொல்லி கொடுத்தா அவன் அதை சொல்றான்னு அவங்க சொல்லிட்டு இருக்கு. இல்ல எப்படி இல்ல அது எங்க இருக்கட்டும். எங்கேருந்து கத்துக்கிட்டான்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பிரபு, அதெல்லாம் முடிச்சிட்டோம். ஓகே, அதானே சொன்னீங்க. இதுதான் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா flow எல்லா போயிடும். ஆமா, குழந்தைங்களுக்கும் அவரு வேதத்தை விஷ்ணுவை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. மியூட் பண்ணிடல மாதாஜி, அங்க கிளாஸ்லயே எல்லாரும் கேட்கணும், எல்லாரும் மியூட் பண்ணிடணும். ஆக்சுவலாக கேட்கற மாத்திரம் பதில். அங்க இருக்கிற விஷ்ணு ம். அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் விஷ்ணு பத்தி ஆ, பிரகலாதன் சொல்லு. கிளாஸ் பேசிட்டு இருக்கிறாரு. சொல்லிக் கொடுங்க. இப்போ வந்து அதனால இரண்யாக்ஷனுக்கு வந்து பயம் வருது, தன் பையன் மேல பயம் வருது. அவர் எல்லா சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் கடவுளுக்கு கண்ணு இல்லையா, கருணை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளுவோம். இந்த இடத்துல பிரகலாதன் 5 வயசு புள்ளதான், ஓகேவா? எங்கேயுமே புலம்புறது இல்லை. என்னடா உன்னதான் நான் ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இப்படி அப்பா பண்றாருன்னு சொல்லிட்டு அங்கேயும் புலம்ப மாட்டாரு. டேய் நான் உன் புள்ளடா, நீ அடுத்ததுக்கு பிறகு நான் தான் அரசாட்சியால இருக்க போறேன், உன்னை அப்ப வச்சு செய்யறேன்னு சொல்லிட்டு பிரகலாதன் அப்பயும் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, அப்பா கிட்டயும் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, இங்கேயும் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, அமைதியா இருப்பார். ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது வந்து இங்க வந்து அப்பாவுக்கு ஒரு பயம் வரும், நான் இவ்வளவு கொடுமை பண்ணிட்டு இருக்கேனே, எனக்கு வயசாயிடுச்சுன்னா இதுதான், இந்த புள்ளதான் என்னை பாத்துக்கணும், ஏன்னா எனக்கு ஒரு இந்த புள்ள வந்து பாத்தீங்கன்னா எப்படி என்னை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு பயம் வரும். ஏன்னா அவனை அவ்வளவு அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்கிறேன், யாருமே பண்ணாத அளவுக்கு இந்த கொடுமைகளை அவனுக்கு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஸ்டேஜ்ல பயம் வரும். ஆனா கடவுள் ஒரு சமயத்துல ஒரு அந்த வாதம் வந்து முத்தி போயிட்டு, நீ கடவுள் ஹரி ஹரின்னு சொல்ற இல்லடா, எங்கடா இருக்காரு ஹரி, எங்க காமிட, சும்மா எல்லாம் கதை விடாத என்கிட்டன்னு அப்படின்னு சொல்லுவார். ஏன் எல்லா இடத்துலயும் இருக்காரு, தூண்ல இருக்காரு, துரும்புல இருக்காரு, சும்மா சொல்லாத காமி எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து தன்னுடைய பக்தனுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருப்பார், எந்த தூணை வந்து காமிக்க போறாரு இவருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தூணுக்கா அந்த தூணுக்கான்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆச்சாரியர்கள் வர்ணனையில எழுதியிருப்பார். சோ அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் கடவுள் எவ்வளவு அளவுக்கு பக்த வட்சலன்னு சொல்லிட்டு. ஓகே. சோ அப்ப வந்து பிரகலாதன் எந்த தூணை காமிக்கிறாரோ அதுல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு அவர் மைண்ட் பிக்சிங். சோ எதை காமிக்கிறாரோ அதுல இருந்து, அந்த தூண்ல இருந்து வெளியே வராரு. இரண்ய கசிப்பு கொல்றதுக்கோசம் நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கேட்ட வரத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும். மனுஷனாவும் இல்ல, மிருகமாவும் இல்ல, இரண்ட கலவை இருக்கு இல்லையா? எந்த ஆயுதமும் இல்ல, நகங்கள் கொண்டு அவரை வந்து கூர்மையான ஆயுதங்களால வயிறை கிழிக்கிறார். வீட்டுக்குள்ளேயும் இல்ல, வெளியக்குள்ளேயும் இல்ல, வாசற்படியில. ஓகே. சாயங்காலமும் இல்ல, காலையிலும் இல்ல, ராத்திரியும் இல்ல, சாயங்கால சமயத்துல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்திலயும் இல்ல, பூமியிலும் இல்ல, கடவுளுடைய தொடை மேல வச்சுக்கிறார். ஓகேவா? அப்போ வந்து அந்த அவரை கொன்றார். ஓகே. இத வந்து யார் பார்த்துட்டு இருக்கா? அவனுடைய பையன் பார்த்துட்டு இருக்கான். ஓகேவா? சோ பையன் வந்து சந்தோஷப்படுறதுல, வேணும் எவ்வளோ அளவுக்கு என்ன வந்து பாதாள சிறையில தள்ளின, பாம்பை ஏவி விட்ட, அசுரர்களை ஏவி விட்ட, அதுக்கெல்லாம் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை. அவன் கேட்கறது என்ன தெரியுமா? எங்க அப்பாவையும் மன்னிச்சிருங்கன்னு அப்படிதான் பிரகலாதன் கேட்பான். இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு தூய பக்தனுடைய மனோநிலை வந்து பாருங்களேன். எல்லாரையும் வந்து சமி, நம்ம குணங்கள்ல படிச்சோம் இல்லையா, மன்னிப்பு தன்மை, குற்றம் காண்பதில்லை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா குணாதிசைகளும் இங்க இருக்கு பிரகலாதன் கிட்ட இல்லையா? சோ அவர் வந்து மன்னிச்சு, அவர் ஏற்கனவே அப்புறம் வந்து ஒரு ப்ராமிஸும் பண்ணுவாரு, நான் வந்து முன்னாடி ஒரு தலைமுறைகளும், நம்பர்ஸ் எனக்கு மறந்துடுச்சு, 21 தலைமுறைகளும், பின்னாடி வரக்கூடிய 21 தலைமுறைகளும் நான் வந்து உன்னை விடுவிக்கிறேன் அப்படின்னு. அதுல இருந்து என்னாச்சு, ஒருத்த வந்து தூய பக்தனான அவனுடைய வம்சாவளிகள் வந்து எவ்வளவு அளவுக்கு வந்து விடுதலை படுறாங்கன்றத யோசிச்சு பாருங்க. ஆமாவா இல்லையா?
பிரகலாதன் ஒருத்தன் தான் பக்தன் அந்த அசுர குடும்பத்துல இல்லையா, அவனால எல்லாருக்கும் நற்கதி கிடைச்சிச்சு. அதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய கருணையாலும் ஆச்சாரியுடைய கருணையாலும் நம்ம இதனோட சம்பந்தப்பட்டிருக்கோம் பகவத்கீதையோட. அதனால நம்ம படிச்சு நம்மளுடைய குடும்பத்தினருக்கு நம்மளுடைய வம்சத்தினருக்கும் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஒவ்வொருத்தரும் மனுஷனா பிறந்த வந்து 7 விதமான கடன்கள் இருக்கு. ரிஷி கடன் அப்படின்னு சொல்லிட்டு பித்ரு கடன் சொல்லிட்டு நிறைய இருக்கு இல்லையா. அதை நம்ம பகவத்கீதை படிச்சுட்டு ஏகாதசி விரதம் இருந்துட்டு மகாமந்திரம் சொல்லிட்டு இருந்தா நம்மள மாத்திரம் நம்ம விடுதலை பண்ண மாட்டோம், நம்ம மூதோதயர்களை வந்து விடுதலை பண்ணுவோம். அதனால அந்த ஏகாதசி எல்லாம் கொஞ்சம் ஸ்ரத்தையா ஃபாலோ பண்ணலாம். ஸ்மரணத்துல வந்து நம்ம கொஞ்சம் சீரியஸா எடுத்துட்டு சாட்டிங் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இவர் கொல்றாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடூரமான ரூபத்தை பார்த்துட்டு ஈவன் லக்ஷ்மி தாயார் கூட கிட்ட போக மாட்டாங்க. அச்சச்சோ, நான் இத்தனை வருஷமா இவரோட குடும்பம் நடத்துறேன், இவரை இவ்வளோ கோர ரூபத்துல பார்த்ததே இல்லை, எனக்கு பயமா இருக்குது, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாரத முனி எவ்வளவு சொன்னாலும் அந்த அம்மா போக மாட்டாங்க. நாரத முனி யோசிக்கிறாரு, டேய் உன்னாலதான்டா இந்த அவதாரம் எடுத்திருக்கு, நீ போடான்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் அமைச்சிடுவாங்க. அது வந்து டோன்ட் கேர், பாதரே இல்லை, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் கடவுள். அதனால கிட்ட போவார். கிட்ட போயிட்டு பிரகலாத ஸ்துதி வந்து ஆரம்பிப்பார். அப்போ வந்து அவர் வந்து சாந்தமாயிட்டு அவர் தலை மேல கை வச்சு அவர் வந்து அன்பை காமிக்கிறார் பிரகலாத மேல. அவர் கடவுள் வந்து சாந்தமாறார். ஓகேங்களா? இப்ப யோசிச்சு பாருங்க, பிரகலாதன் 5 வயசு பையன் அவங்க அப்பாவை கொன்னுட்டு அவருக்கு வந்து ராஜ்யமும் கொடுக்குறாரு. ஓகேவா? இப்ப யோசிச்சு பாருங்க, கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா ஐஸ்வர்யங்களும் இங்க வந்து கொடுக்குறாரு. ஆனா சில பேர்கிட்ட இருந்து எல்லா ஐஸ்வர்யங்களும் எடுத்துடுறாரு. அவர் யோசிப்பாரு, இவனுக்கு எவ்வளவு அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கு, நான் கொடுத்தா இவன் தவறா போயிடுவானா இல்லையான்னு யோசிப்பார். ஓகேவா? இல்ல அவன் ஸ்திரமா இருக்கிறானா அவனுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. இப்ப பிரகலாதா, துருவா, ஜனக மகாராஜா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிறந்த பக்தர்கள். அவங்க கிட்ட எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் இருக்கு. ஏன்னா யுதிஷ்ட மகாராஜா, பரிஷித் மகாராஜா அவங்க எல்லாம் இந்த செல்வங்களை ஏக போகத்துக்கோசம் அனுபவிக்கல, கடவுளுடைய சேவைக்கு அனுபவிக்கிறாங்க. அதனால இந்த 5 வயசு பையனை ஒரு ராஜ்யனாக்கி எல்லா செல்வ வளங்களும் கொடுத்தாரு. சோ கடவுளை நம்ம பார்த்து பயப்படக்கூடாது. காசை கேட்டா கொடுக்க மாட்டேன், என்ன தேவையோ அது அவகிட்டதான் நம்ம கேட்கணும் இல்லையா? வேற யார் கொடுப்பா? இப்ப நமக்கு ஏதாவது ஒரு வேணும்னா நம்ம அப்பா அம்மா கிட்டயோ போய் கேட்போம், நம்ம கூட பிறந்தவங்க இல்ல நம்ம கணவன் கிட்ட கேட்போம் இல்லையா? இதுதான் நார்மலு. அது மாதிரி நமக்கு எல்லாருக்கும் எல்லா உரிமை கடவுள் கிட்ட இருக்கு. கேட்கறதெல்லாம் கொடுப்பாருன்னா நமக்கு என்ன தேவையோ அதை அதுக்கேத்த மாதிரி கொடுப்பாரு. இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மா என்ன பண்ணும், அந்த உடம்பு சரியில்லாத குழந்தைக்கு வந்து கஞ்சி கொடுக்கும், இல்ல ஒரு பிளாண்ட் டயட் கொடுப்பாங்க இல்லையா? மித்தவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நார்மலா என்ன சமைக்கிறாங்களோ அந்த சுவையான உணவை கொடுப்பாங்க. அதனால தாய் மோசமானவங்க நம்ம நினைக்க முடியாது இல்லையா? அது மாதிரிதான் கடவுளும். நம்ம பிரார்த்தனை பண்றதெல்லாம் கொடுக்கலன்னா நமக்கு என்ன தேவைன்றது அவருக்கு தெரியும் இல்லையா? ஈவன் அர்ஜுனன் கூட என்ன சொன்னாரு, விஸ்வரூபத்தை காமிங்க, உங்களுக்கு எனக்கு பார்க்கக்கூடிய தகுதி இருக்குன்னு நினைச்சீங்கன்னே காமிங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? சோ நம்ம அவர்கிட்ட சவ்விய சாட்சியா இருக்கணும். அப்புறம் அவருக்கு வந்து அவர் கையில நம்ம ஒரு கருவியா நம்மளை சமர்ப்பிக்கிறதுக்கு வந்து நம்ம பழகிக்கணும் இல்லையா? அந்த மனோபான்மை வேணும். சோ அறிவில்லாதவர்கள் இந்த பாத்தீங்கன்னா எங்க அசுரன் எதுக்கோசம் இந்த ஸ்டோரி ஆரம்பிச்சோன்னா, இந்த அசுரர்களுடைய உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றன இல்லையா? இப்போ வந்து இந்த இரண்யகசிப்பு ஸ்டோரி முடிச்சிடலாம். இரண்யகசிப்பு எவ்வளோ தவம் பண்ணார். அவரை மாதிரி தவம் பண்ணது யாருமே இல்லை. பிரேக் ரெக்கார்ட் பண்ணவர். அவர் இறக்காம இருந்தாரா? இறந்தாரு இல்லையா? அதனால பிறப்புன்னு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இறப்பு, அதாவது பர்த் அண்ட் டெத். பி அண்ட் சிக்கு எழுத்துக்கு நடுவுல சி ஒன்னு இருக்கு, அதாவது சான்ஸ் அண்ட் சாய்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். கடவுள் வந்து நமக்கு ஒரு சின்ன சுதந்திரம் கொடுத்துருக்காரு. ஓகே, பக்தி பண்றதுக்கும் கடவுளை பத்தி ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும். சோ நம்ம விருப்பம் தான் அடுத்த ஜென்மம் என்னமா எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த நவீன உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தன்னையும் அழிச்சுக்கிறாங்க. எத்தனையோ விதமான போதைப் பொருட்கள் எல்லாம் தயாரிச்சு குடிச்சிட்டு இது பண்ணிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நியூக்ளியர் பாம்ஸ், வெப்பன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றாங்க. இவன் அந்த பாம்பை போடலன்னா யாரும் இறக்கவே மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க, பிறந்தவங்க எல்லாரும் இறக்கதான் போறாங்க. எத்தனையோ அரசர்கள் இந்த நாட்டை ஆண்டாங்க, அவங்க எல்லாம் இன்னைக்கு இருக்காங்களா? நெப்போலியன் த கிரேட் அவரும் இறந்துட்டாரு தானே. எல்லா அரசரும் எல்லா எம்பரரும் இறந்துட்டாங்க தானே.
யாராவது உயிரோட இருக்காங்களா? எதுக்கு மறுபடியும் சண்டை சச்சரவு? எதுக்கு இந்த அணு ஆயுதங்கள் எல்லாம்? இல்லையா? அதை வச்சு அவன் என்ன பண்ண போறான்? ஸோ அது மாதிரி அசுர குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா நாட்டை அழிக்கிறதுக்கோசம் எத்தனையோ விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்லோகத்துல அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாது காமத்திடம் தஞ்சம் அடைகின்றனர். கர்வம் மற்றும் பொய் கர்வத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். இவங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்குன்னா வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் புறப்பா செய்யணும்னு சொல்லிட்டு, அதாவது அவங்களுக்கு என்ன ஆசைன்னா காமத்தின், இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம, திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து, அந்த வார்த்தையை பாருங்க, திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம். காமம்னா என்ன? ஆசை. அதிக ஆசையை தான் வந்து காமம் சொல்றோம். ஓகேங்களா? அந்த அதிக ஆசை எது மேலனாலும் இருக்கலாம். சாப்பாடு விஷயத்துல இருக்கலாம், பெண்கள் மேல இருக்கலாம், சொத்து மேல இருக்கலாம், ஏதாவது. ஓகேங்களா? நம்ம தவறா புரிஞ்சுக்க கூடாது. எல்லாத்துக்கு மேல வந்து அதிக ஆசை இருந்தா அது வந்து காமம். அஹ் அதாவது இங்க வந்து இந்த பிக்சர்ல பார்க்கலாம், தேவையில்லாத உறவு, ஓகே, மனைவியை தவிர உறவு, அப்புறம் வந்து சூது ஆடுதல், மாம்ச உணவு சாப்பிடுறது, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது, இது எல்லா விஷயங்களும் வந்து அவன் பண்ணுவான். ஓகேங்களா? அவன் கிட்ட கர்வம் இருக்கும், பொய் கர்வம். ஓகே, இதுல எல்லாத்தையும் மூழ்கி தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். இந்த ரெண்டு வார்த்தை இம்பார்ட்டன்ட். திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றன. அதாவது ஒரு விஷயத்துக்கு நம்மளே டெய்லி லைஃப்ல என்ன பண்றோன்றது ஒரு உதாரணமா பார்க்கலாம். நம்ம வந்து எல்லாருக்கும் குலோப் ஜாமுன் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாம் ஒரு ட்ரிப்பு போயிருக்கோம். ஓகே, அதாவது நம்ம இஸ்கான் மங்களூருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நமக்கு வந்து அங்க வந்து நல்ல ஃபுட்டு கொடுக்குறாங்க. அது நிறைய குலோப் ஜாமுனும் இருக்கு. யாருக்கு எவ்வளவு வேணும்லாம் எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து 4 சாப்பிட்டோம், 5 சாப்பிட்டோம், 6 சாப்பிட்டோம். இப்ப எப்படி இருக்கும் நம்ம மனசு, வாய், எண்ணங்கள் எப்படி இருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஜாமுன் மேலேயே இருக்கு மனசு. ஆஹ் அந்த ஜாமுன் மேலேயே திகட்டி போயிடுமா மாத்தாஜி. திகட்டி போயிடுமா தாஜி. ஜாமுன் மேலேயே என்ன இருக்கும்? கரெக்ட். 5 6 சாப்பிட்டோம், மனசுக்குள்ள என்ன இருக்கும்? ஆசை, அந்த தித்திப்பே இருந்துட்டே இருக்கு மாதாஜி, அந்த இனிப்பே இருந்துட்டே இருக்கும். தித்திப்பு இருக்கும். கரெக்ட். இன்னும் 2 சாப்பிடலாம்னு தோணும். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. அதுக்கு பிறகு சாப்பிடணும்னு தோணும், பட் நடுவுல என்ன ஆகும்? முடியாது, அது முடியாது. முடியாது. அடுத்த நாள் அதே குலோப் ஜாமுன் வைக்கிறாங்க, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? மறுபடியும் போய் சாப்பிடுவோம் இல்லையா? அதுக்குதான் சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு சாப்பிட்டாலும் நமக்கு திருப்தி இருக்காது, இன்னும் வேணும்னு நினைப்போம். திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைகிறோம். நம்ம எல்லாம் இந்த தப்பு பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனோ இல்லைங்களா? எல்லாரும் யோசிச்சு பாருங்க, ஒரு ஜஸ்ட் எல்லாருமே கண்ணை மூடி கண்ணை திறந்து ஒரு சுய அனாலிசிஸ் பண்ணுங்களேன், செல்ஃப் அனாலிசிஸ். நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் நிறைய துணிமணிகள் மேல ஆசை, இப்படி இருக்கணும், ஏகபோகமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஆமாவா இல்லையா? உண்மையை சொல்லணும் மாதாஜி. இல்லைங்களா? நம்ம கிட்ட இந்த எண்ணங்கள் இருக்கு. சோ இப்ப என்னன்னா இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகே நான் இந்த ஸ்டேஜ்ல நான் இருக்கிறேன், நான் எப்படி நான் வந்து என்ன மாத்திக்கணும், சோ நான் இப்படியே இருந்தா என்னுடைய இலக்கு என்னாக ஆகும், அதுக்கு நான் அதனால என்ன கான்சிக்வன்ஸ் ஆகுன்றத ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுக்கணும். சரி, இதுல இருந்து நான் மாற முயற்சி பண்ணிட்டு நான் என்னுடைய குறிக்கோள் என்னவா இருக்கும், நான் எங்க போக போறேன். கரெக்டா? இப்படி போட்டுக்கலாமா நம்ம? எல்லாரும் போட்டுக்கலாம் பதில் மாதாஜி. சொல்லுங்க. மாதாஜிஸ், போட்டுக்கலாம் பிரபுஜிஸ் மாதாஜி. எல்லாரும் ஒருத்தங்க தான் பதில் சொல்றீங்க எல்லாரும். ஒரு ஹரே குறிக்கோள் கிருஷ்ணா. வச்சுக்கணும் மாதாஜி. சூப்பர் பிரபு. ஓகேவா? பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் மாதாஜி. பண்ணிக்கலாம் நீங்க பண்ணிக்கலாம் மாதாஜி. ரீஸ்டார்ட் பண்ணுங்க. மாதாஜிஸ் பதில் வரல எனக்கு, மாதாஜிஸ் கிட்ட இருந்து பதில் பண்ணிக்கலாம் வேணும். மாதாஜி. ஹரி பால், சூப்பர். பண்ணிக்கலாம். சோ நம்ம காமத்திட்ட வந்து தஞ்சம் அடையிறதை விட நம்ம வேதங்களுக்கிட்டையும் குரு சாஸ்திர சாது சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்ப என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா நம்ம எந்த அளவுக்கு கெட்டவங்களா இருந்தாலும் குருவுடைய கருணையாலும் கிருஷ்ணருடைய அனுகிரகத்தாலும் நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த அந்த விஷயங்கள்ல இருந்து வெளியே வர முடியும். ஓகேவா? சோ மாதாஜி 11 12 படிங்க மாதாஜி. Yes, Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. Chintam अपरिमेयां च प्रलयान्तं उपाश्रिताः कामोपभोगपरमा एतावदिति निश्चिताः
आशापाशसतैर्बद्धाः कामक्रोधपरायणाः ईगन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थ सञ्जयान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா மனித நாகரிகத்தின் யாராவது டிரான்ஸ்லேஷன் ஒருத்தவங்க படிங்க. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என் நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா புலன்களை திருப்தி செய்வதற்காக, இப்போ உதாரணம் நம்ம எடுத்துக்கிட்டோம், நம்மளுடைய நாக்கே நம்ம சாப்பிட்டோம் திருப்தி ஆச்சா போதும்னு நினைச்சிச்சா இல்ல, அடுத்த நாள் வந்தாலும் அது சாப்பிடுது இல்ல, அது எப்பவுமே தொடர்ந்துதான் இருக்கும். அது போதும், நான் இவ்வளவு சாப்பிட்டேன் எனக்கு வேண்டாம்னு நினைக்குதா? ஏன்னா அது மாதிரி நம்ம புலன்களை வந்து ட்ரெயின் பண்ணல, நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கல, நம்ம வேதங்களை படிக்கல, இப்படி எல்லாம் ஒண்ணு இருக்குன்றது நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. மெயின் திங். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா இல்லையா? மாதாஜி. இல்லையா? காலம் கற்று நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? நமக்கு வந்து பேசிக்கா நமக்கு யாரும் வந்து வேதங்களை கொடுக்கவே இல்லை, நம்ம வேதங்களை படிக்கவே இல்லை, ஆச்சாரியர்களுடைய கைடன்ஸ் நமக்கு கிடைக்கல இல்லையா? சோ அவங்க கடைசி வரையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட கவலை வந்து இப்போ நிறைய பேர் பாருங்களேன், ஒரு வீடு மாத்திரம் கட்டியிருக்க மாட்டாங்க, 2 வீடு கட்டியிருப்பாங்க இல்லையா? அப்புறம் ஒரு வண்டி வச்சிருக்க மாட்டாங்க, 2 2 வீலர் இருக்கும், 4 4 வீலர் வச்சிட்டு இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? நமக்கு ஒன்னே போதும், ஒரு 2 வீலரு ஒரு 4 வீலரே போதும். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா இல்லையா? மாதாஜி. அளவுக்கு அதிகமா பொருள் சேர்க்கிறாங்க. ஈவன் நம்ம இவ்வளவு பேசுறோம், நம்ம ஷெல்ஃப்ல அலமாரியில கூட எவ்வளவு ட்ரெஸ் அடுக்கி வச்சிருக்கிறோம். கரெக்டா? ஆமா கரெக்ட் மாதாஜி. மாதாஜி. கரெக்டா? சோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், திருப்தி அடையாத விஷயத்துல நம்ம என் மனசையும் எண்ணங்களும் வச்சிட்டு இருக்கோம். நான் இப்படி போனா என்ன வந்து எல்லாம் பந்தா, எல்லாரும் என்ன பெருமையா நினைப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், வேற ஒருத்தர்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள் இல்லையா? ஆமா மாதாஜி. ஆனா நம்ம தெரிஞ்சோ மெயினா தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம வந்து மத்தவங்களுக்காக வாழ்றோம், நம்ம பெருமாளுக்காக வாழ்றது இல்ல. கரெக்ட். சோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பாக்குறது இல்ல, நம்ம வெளியே பார்த்துட்டு இருக்கோம், உள்ள பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு இல்ல இல்ல. அதாவது நான் ஒரு ஆத்மா, என் பக்கத்துல ஒரு பரமாத்மா இருக்காரு இல்லையா? பரமாத்மாவுடைய திருப்திக்கோசம் தான் நான் வாழணும், அந்த கான்செப்ட்லாம் நமக்கு தெரியாதனால நம்ம கிட்ட எல்லார்கிட்டயும் அதிகமா அந்த அசுர குணங்கள் இருக்கிறத அட்லீஸ்ட் நம்ம இன்னைக்காவது ரியலைஸ் பண்ணணும். ஓகே? எஸ் எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. இல்லையா? சோ அவர்களது கவலை அளக்க முடியாதவை. ஏன்னா நமக்கு இது ஒண்ணு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஒரு மொபைல் வச்சுட்டு இருக்கோம், இப்போ இன்னைக்கு ஒண்ணு வந்துச்சு, இன்னும் இந்த இப்ப நியூ இயர் பொங்கலுக்கு எல்லாம் என்ன பண்ணிருக்கான், ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் வெளியே விடுறான் இல்லையா? சோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போனா ரிபப்ளிக் டே வருது, அதுக்கு ஒரு வெர்ஷனை விடுவான். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அச்சச்சோ என் மொபைல் வந்து பழைய மாடல் ஆயிடுச்சுடான்னு அப்படின்னு நினைப்போம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. அடுத்தடுத்து போய்கிட்டே தான் அடுத்து மாதாஜி இருக்கு. இப்ப பாருங்களேன், நம்ம எந்த இடத்துல ஏமாறுறோம், அவன் ஏன் இந்த கம்ப்ளீட்டட் அப்டேட்டட் வெர்ஷன் அவன் கொடுக்க மாட்டேன்றான்? அவனுடைய ஞானம் வந்து குறைபாடா இருக்கிறதுனால அவன் ஒண்ணு தயாரிக்கிறான், அவனுக்கு வந்து நம்ம பலிகாடாவா ஆயிரும். அவன் தயாரிச்சு விடுறத வந்து அப்ப அவன் சொல்லுவான் இதுதாங்க பெஸ்ட், உங்க கையில இருக்கிறதெல்லாம் ஒஸ்ட்டுங்கன்னு சொல்லுவான். அதை நம்பி நம்ம வாங்குறோமா? இன்னும் கொஞ்ச நாட்டுல இதுல ஒரு குறைபாடுகள் இருக்கு, நம்ம கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு அவன் என்ன தெரிஞ்சுக்கிறான், இதுல ஒரு குறைபாடு இருக்கு, அதை நான் வந்து சரி பண்ணணும், அதை அப்டேட் பண்ணி கொடுக்குறான். இதுல முட்டாள் ஆகுறது தயாரிப்பாளரா, வாங்குற நம்மங்களா? வாங்குற நம்ம தான் மாதாஜி. நம்ம தான் இல்லையா? மாதாஜி. இல்லையா? அவன் தயாரிச்சு கொடுக்குற ஒரு விஷயத்துல குறைபாடு இருக்குன்னு நம்ம தான் அவனுக்கு சொல்றோம், நம்ம தான் அவனுக்கு காசு கொடுத்தோம் இல்லையா? மறுபடியும் அதை அப்டேட் பண்ணி இது நாங்க அப்டேட் பண்ணிருக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்றோம். அப்ப அதே மறுபடியும் நம்ம தான் காசு கொடுக்குறோம், அவன் ஏதாவது காசு கொடுத்து ஃப்ரீயா கொடுக்குறானா? இல்ல இல்லையா? சோ இது மாதிரி நம்ம நிரந்தரமற்ற பொருட்களை மேல ஆசை வச்சுட்டு திருப்தி அடையாத காசைகளை கோசம் வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இத வந்து எனக்கு தேவையா இல்லையா, அதுதான் சொன்னோம் நம்ம ஆரம்பத்துல சொல்லும் போதே ஒரு விஷயங்கள் பார்த்தோம், தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள். அதாவது இது எனக்கு வேதங்கள்ல சொல்லியிருக்கலாங்க, இதை நான் செய்யலாமா செய்யக்கூடாதா ஒரு கேள்விக்குறி போட்டுக்கணும், இல்லைன்னா அதை அங்கேயே நிறுத்திடணும் இல்லையா? நான் இதை ஃபாலோ பண்ணனா இது என்னோட குரு சாது வேதங்கள்ல சொல்லியிருக்கான்னு பார்க்கணும், இது எனக்கு என்ன கொடுக்க போகுது
அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கிட்டா நம்ம இந்த தெய்வீக குணங்களுக்கு பின்னாடி போகலாம். இது எல்லாம் வந்து அசுர குணங்கள் சொல்லிட்டு இந்த அத்தியாயம் ஃபுல்லா அசுரத்தை தான் சொல்லியிருக்காங்க. அத வந்து ஆசை நிறைவேறலன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகுது? அதிக ஆசையா இருந்தாலும் அது காமம் ஆகுது. அந்த காமம் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறலன்னு வச்சுக்கோங்களேன், அது கோபமா ஆகுது. கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, புத்தி வந்து மங்கி போயிடுது. அதனால அவன் என்ன பண்றான்? கொலை பண்றதுக்கும் வந்து வந்து ஆஹ் அவன் தயங்குறது இல்லை. அதாவது நிறைய நியூஸ் பேப்பர்ல இந்த விஷயம் பாக்குறோம். இந்த சின்ன பசங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு பேட்டுக்கோசம் கொலை பண்ண விஷயங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய தவறான முடிவுகளை செய்யறாங்க இல்லையா? நம்ம எத்தனையோ நியூஸை வந்து வாசிக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து அசுர குணங்கள். ஓகேவா? சோ புலனுகர்ச்சிக்காசா அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கின்றான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் வந்து ஏன் அவ்வளவு அளவுக்கு பிளக்சுவேஷன் வருதுன்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு ஆசை இருக்கிற பொருள் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையில நிறைய தான் கொடுத்து வச்சிருக்காரு. இவன் குடோன்ல சேகரித்து வச்சுட்டு டிமாண்ட் கிரியேட் பண்ணி விலைய வந்து உயர்த்துறான். கரெக்டா இல்லையா? அப்படி நடக்குது மாதாஜி, நடக்கிறது மாதாஜி. இல்லையா? சோ அநியாயமா வந்து வழிகளை வந்து என்ன பண்ணா செல்வத்தை சேர்க்கிறான். அநியாயமா சம்பாதிச்சது எப்படி போகும்? வீணா போயிடும். இல்லையா? சோ அத வந்து அந்த புத்தி வந்து அவனுக்கு இல்ல. இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன், தற்போது இவ்வளவு என்னுடையது இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையமானவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா இவன் என்ன நினைக்கிறான்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா பிரபுபதா எழுதி வச்சிருக்காரு பாருங்களேன். இந்த வார்த்தையோட கோர்வைகள் வந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா பிரமிப்பா இருக்கும். எவ்வளவு அழகா பிரசன்ட் பண்ணிருக்காரு பிரபுபாதா அந்த டிரான்ஸ்லேஷனு. அதாவது என் கையில இவ்வளவு சொத்து இருக்குப்பா, இன்னைக்கு வந்து இத்தனை மில்லியன்ஸ் இருக்கு. அந்த மில்லியன்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நான் இன்னும் வந்து அதிகமா சம்பாதிக்கிறேன். சோ இது நான் தான் சம்பாரிச்சேன், இத வந்து ரெட்டிப்பா பண்ணணும். இந்த பிசினஸ் நடக்குதா இல்லையா? நம்ம உலகத்துல நிறைய பிசினஸ் மேன்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் பண்றாங்களா இல்லையா? பண்றாங்க மாதாஜி. இல்லையா? நம்மளும் நம்ம லெவலுக்கு ஏத்த மாதிரி நம்மளும் பண்றோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன், எனக்கு இவ்வளோ கிடைச்சிச்சு, இன்னும் நான் இவ்வளோ சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் கோலை வச்சு நம்ம கஷ்டப்படுறோம் இல்லையா? நான் இன்னும் லாபம் அடைவேன் அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்னது, அந்த எண்ணம் வந்துச்சுன்னு அந்த எண்ணம் வந்துடுது. ஸோ நான் இவ்வளோ கிரியேட் பண்ணிருக்கேன், நான் கடவுள்ன்ற மென்டாலிட்டி அவனுக்கு வந்துடுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவன் என்னோட எதிரி, அவனை கொண்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இனிமேல் எதிரியே இல்லை. இந்த வார்த்தை கரெக்டா நம்ம இரண்யகசிப்புக்கு வந்து மேட்ச் ஆகுது. அவர் என்ன நினைக்கிறாரு? ஹரிதான் என்னோட குல எதிரி. அவர் பாத்தீங்கன்னா பிரம்மா சிவனுக்கு எல்லாம் எல்லா அசுர தேவர்கள்லாம் அவங்க வீட்டுல வேலை செய்யறாங்க. ஓகேவா? அவர் யாரை டச் பண்ண மாட்டேன்றாரு? பிரம்மா சிவனை டச் பண்ண மாட்டேன்றாரு. ஏன்னா பிரம்மா தான் வரம் கொடுத்தது, சிவனை டச் பண்ண மாட்டாரு. அதுக்கு மேல இருக்கிற விஷ்ணு மேல பார்த்தா பயம் இருக்கு இல்லையா? ஏன்னா எதிரி என்னோட உயிரை எடுத்துடுவாருன்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியில அவருடைய கையில தான் அவர் வந்து இறந்தார். ஆக்சுவலி இவங்க இரண்யகசிப்பு இரண்யாக்ஷன் யாருன்னு துவாரபாலகர்கள், விஜயன். மாதாஜி. குமார் அந்த 4 குமாரர்களுடைய வரத்தால அவங்களுடைய சாபத்தால அவங்க கீழே வந்தாங்க இல்லையா? அவங்கதான் ராவணன், கும்பகர்ணன், அப்புறம் வந்து சிசுபால, தண்டவக்கரா. ஓகேங்களா? அவங்கதான் இந்த 3 பிறவிகள்ல வந்து அசுரர்களா வராங்க. ஓகே. சோ நான் கொன்னுட்டுவேன், நான் கடவுள்ன்ற தாட் அவங்களுக்கு வந்துடுது. நான் தான் இதெல்லாம் சம்பாரிச்சேன், நான் தான் அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தியுமே அவங்க கிட்ட இருக்கு. நானே பக்குவமானவன், நானே பலமுடையவன், நானே மகிழ்ச்சி ஆவனும் ஆவேன்
அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த எண்ணங்கள் எல்லாம் வந்து தவறு. நம்ம 5வது அத்தியாயத்துல என்ன படிச்சிருக்கோம்? போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருத்தும் சர்வபூதானம். அதாவது கடவுள் தான் வந்து பாத்தீங்கன்னா மகேஸ்வரன். அவர் தான் இதை எல்லாத்தையும் படைச்சவர் இல்லையா? அவர் தான் வந்து கட்டுப்படுத்துறாரு எல்லாத்தையும். அவர் தான் வந்து அனுபவிப்பாளர். ஆனா இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? நானே அனுபவிப்பாளர், நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவன் சொல்லிட்டு நினைக்கிறார். அது வந்து தவறான புரிதல் இல்லையா? செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. சோ நான் வந்து என்ன ஆகுவேன்? பெயரு புகழோடு இருக்கிறதுனால என்னை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. நான் தான் சக்தியா இருப்பேன், மகிழ்ச்சியோடு இருப்பேன், என்னை விட யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறான் இல்லையா? சோ நான் என்ன பண்ணுவேன்? யாகங்களை செய்வேன், தானங்களை செய்வேன், இது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா ஃபுல் அண்ட் ஃபுல்லு அறியாமல் இருக்காங்க. பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட். பட் எல்லா இடத்துலயும் யாரை வச்சுக்கணும்? கடவுளை வச்சுக்கணும். இவன் என்ன பண்றான்? நான் நான் என்ன வச்சுக்கிறான்? கடவுளை எடுத்துட்டு நான் என்ற வச்சுக்கிறான். அதுதான் வந்து அறியாமையில இருக்கிறான். ஃபுல் அண்ட் ஃபுல் இக்னோரண்ட் இல்லையா? இந்த அறியாமையில இருக்கிறதுனால அவன் என்ன போறான்? இருட்டு கிணத்துக்குள்ள போய் விழறான் இல்லையா? சோ இந்த இடத்துல இன்னொரு ஒரு இன்சிடென்ட்ஸ். அதாவது வாசுதேவர் தேவகியை கல்யாணம் பண்ணிட்டு அந்த காலத்துல என்ன ஒரு வழக்கம் இருந்துச்சுன்னா, பெண் பிள்ளைய கட்டி கொடுத்து அண்ணன் வந்து தங்கச்சியை வந்து ஊர்வலமா கூட்டிட்டு போவார். ஏன்னா அந்த குடும்பத்தையே விட்டு அந்த பெண் பிள்ளை போகுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அப்ப வந்து சந்தோஷமா தான் கூட்டிட்டு போனார் இல்லையா? ஆனா நடுவில் ஒரு அசிரீர வாக்கு கேட்டார். டே முட்டாள், உன்னை கொல்ல போது அவங்க வயிற்றுல பிறக்கக்கூடிய 8வது குழந்தை. அதை கேட்டோன்னே அவர் என்ன ஆனாரு? அந்த அம்மாவுடைய குடுமையை பிடிச்சிட்டாரு. அவங்கள கொல்றதுக்கு முயற்சி பண்றார் இல்லையா? சோ வாசுதேவர் வந்து சொல்றார், அப்பா விட்டுட்டு, அவர் வந்து கணவன் இல்லையா? மனைவியை காப்பாத்தணும், அவருடைய தர்மம். அதனால பேசுறாரு, நிறைய விஷயங்களை சொல்றாரு. அதாவது பிறந்தவன் எல்லாரும் இறக்க போறோம்ன்ற பக்குவம் அவனுக்கு இல்லை இல்லையா? இவங்களை கொண்டுட்டு அவங்க கொல்லாம அவங்க இறக்காம இருக்க போறாங்களா என்ன? எல்லாருக்கும் இறப்பு உண்டு மாதாஜி. இப்ப தேவகியை கொல்றதுனால கம்சன் இறக்காம இருப்பானா இல்லையா? கம்சன் கண்டிப்பா இறப்பான் இல்லையா? சோ பிறப்பு இருக்கும்போது எல்லாருக்கும் இறப்பு இருக்கின்ற பக்குவம் அவனுக்கு இல்லை. நல்லவனா இருந்த அண்ணன் எவ்வளவு நிமிஷத்துக்குள்ள கெட்டவனா மாறிட்டார் இல்லையா? எவ்வளவு அன்பு இருந்த தங்கச்சியை ஊர்வலமா கூட்டிட்டு போவாரு. அதுதான் அசுரத்தன்மை. அதுக்கு அடுத்தது இங்க வந்து பாத்தீங்கன்னா ராவணன், சீதா மாதா. ராவணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சிவன் பக்தர் இல்லையா? அவரை மாதிரி சிவன் பக்தர் யாருமே இல்லை இல்லையா? அவருக்கு வந்து கடவுள் ஆத்மலிங்கத்தையே கொடுத்தாரு. அவருடைய இந்திர இலங்கை அவ்வளவு அளவுக்கு ரொம்ப அழகா இருக்குமா. வாஸ்துப்படி ரொம்ப அழகா கட்டி வச்சிருக்காங்க. ஆனா அவனுடைய ஒரே ஒரு தவறான எண்ணம், ஒரு சின்ன தவறான எண்ணம் இருந்தா கூட நம்ம கிட்ட அது நம்மள அழிச்சிடும் சொல்லுவாங்க பாருங்க. அதை நம்ம ராவணன் கிட்ட இருந்து கத்துக்கலாம். அவன் வந்து சிறந்த அரசு, நல்லவனா இருந்தா கூட அவன் கிட்ட ஒரே ஒரு தவறான எண்ணம் இருந்துச்சு. என்னது அது? பெண் மேல ஆசை இல்லையா? அந்த ஒரு ஆசையினால அவன் தூண்டப்பட்டு சீதா மாதாவை வந்து கடத்திட்டு போனார். அழிவு எதனால வந்துச்சு? பெண் மேல உள்ள ஆசை. ஆசையினால. ராமர் அந்த போர்ல கூட சொன்னார், இன்று போய் நாளை திரும்பிவான். அவர் வந்து என்ன சொல்றாரு? நீ இப்ப வந்து ஆயுதம் இல்லாம இருப்பாரு ஒரு ஸ்டேஜ்ல, ஓகேவா? போப்பா. அவருக்கு வந்து சமைக்கக்கூடிய தன்மை, கடவுள் வந்து உயர்ந்தவர், கருணை உள்ளம் கொண்டவர்ன்றதை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். ஓகே. சோ நீ இன்னைக்கு போயிட்டு திரும்பி வான்னு சொல்றாரு. அப்பயாவது நீ மாறி சரணாகதி அடைஞ்ச நான் உன்னை உயிரோட விட்டுறேன், நீ சீதா மாதாவை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுன்னு தான் சொல்றாரு. அவர் என்ன பண்றாரு? அது செய்ய தவறுறாரு. அவருக்கு வந்து விபீஷணன் சொல்றார், அப்ப இது மாதிரி கொடுத்துடுனா வேணாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு? ஏத்துக்கல. நல்ல அட்வைஸ வந்து அசுரர்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? அந்த அசுரர்களுடைய நிலைமை எல்லாம் பாக்குறோம் இல்லையா? இங்க பிரகலாதன் சொன்ன பேச்ச வந்து அப்பா கேட்கல. இங்க வாசுதேவர் வந்து சொன்ன பேச்ச வந்து அப்போதைக்கு கேட்டாரு இல்லையா? அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த பிறந்த குழந்தைகள் எல்லாம் அழிக்கணும்னு சொல்லிட்டு அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். பட் கடைசியில கிருஷ்ணரால கொல்லப்பட்டார் இல்லையா? அதே மாதிரிதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா ராமா ஹனுமன் போறார், தூதுவரா சொல்றாரு, விபீஷணன் சொல்றாரு, யாரு பேச்சும் கேட்கறது இல்ல இல்லையா? ஈவன் அந்த கும்பகர்ணன்னு கூட வந்து பாத்தீங்கன்னா அண்ணனுக்கோசம் தான் சண்டை போடுவார், சண்டை போடணுன்றதுக்கோசம் சண்டை போடுவார். அவருக்கும் விருப்பம் இல்லை. சோ இவரை வந்து கடைசியில அழிஞ்சாரு
அதனால நம்ம அசுரர்களுடைய நிலைமையை பார்த்து இங்க படிப்பினையா எடுத்துக்கணும். நம்ம கிட்ட என்னென்ன அசுர குணங்கள் இருக்குதோ அது எல்லாத்தையும் தகர்த்துடணும் இல்லையா? ஓகே மாதாஜி 16-17 படிங்க. चित्त विभ्रांत मोहजाल समावृताः प्रसक्ता काम भोगेषु पतन्ति नरकेषु च. ओके नेक्स्ट படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே இவ்வாறு ஆத்மா அது போட்டுட்டுமா ஆத்ம சம்பாவிதா சப்த தனமான மதான்விதாः யஜந்தே நாம யங்கைஸ்தே தம்பேன விதிபூர்வகம். ஹரே கிருஷ்ணா. இவங்களுடைய கான்செப்ட் எல்லாம் என்னன்னா நம்ம எல்லாருமே கடவுள், நம்ம என்ன வேணும்னாலும் பண்ணலாம். அதுதான் வந்து அசுரர்களுடைய பாலிசி. கடவுள் எல்லாம் நம்பாத, கடவுளை வந்து இறந்து போயிட்டாரு, கடவுளை தூக்கி போட்டுடு. அவங்களுடைய எண்ணங்கள் இதுதான், அவங்களுடைய தாட் ப்ராசஸ் இதுதான். ஓகே ஸோ இவங்களுக்கு வந்து டிராபேக் என்னன்னா இந்த புலன்களை மேல ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதுல அனுபவிக்கணும், சந்தோஷம் அடையணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த புலன் இன்பத்தினால்தான் அவங்க நரகத்துக்கு போறாங்கன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஓகேவா? சோ இங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க? செல்வத்தாலும் பொய் கர்வத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ஓகேங்களா? ஸோ ஒருத்தன் வந்து யாகம் பண்ணணும்னா அங்க வந்து என்னென்ன இருக்கணும்னா மஸ்ட் திங்ஸ் ஒண்ணு இருக்கு. பிராமணரை கூப்பிடணும், வேத மந்திரங்களை உச்சாரணம் பண்ணணும், அப்புறம் வந்து இதெல்லாம் முடிச்ச பிறகு எல்லாருக்கும் வந்து விநியோகம் பண்ணணும். ஓகேவா? உணவு பதார்த்தங்களை விநியோகம் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த யக்னம் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, பெயர் அளவுக்கு தான் பண்ணுவாங்க. ஓகே அதுக்கு அடுத்தது பிராமணர்களுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணணும். ஓகே ஸோ இதெல்லாம் வந்து இவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து அகங்காரம். அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றன. சோ இங்க கிட்ட இருக்கிற தம்போ தர்ப்பம்னு சொல்லிட்டு நம்ம 4வது ஸ்லோகம் படிச்சோம் பாருங்க, மறுபடியும் சொல்றாரு பாருங்க, அகங்காரம் இருக்கும் அவங்க கிட்ட, நான் தான் கிரேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட பலம் இருக்கும், தற்பெருமை இருக்கும், காமம் இருக்கும், கோபம் இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனால நான் பண்றது கரெக்டா தவறான்றது ஒண்ணுமே தெரியாம ஆடிட்டு இருப்பாங்க. இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கறது இருக்குது என்ன ஒரு இன்சிடென்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, ராஜசூய யக்னம் நடக்கும்போது முதல் மரியாதை வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து கிருஷ்ணருக்கு தான் கொடுக்கணும்னு நினைப்பார். ஸோ எல்லாரும் மந்திரி எல்லாரும் கூப்பிட்டு ஆலோசனை பண்ணும்போது எல்லாரும் ஈவன் இன்க்ளூடிங் பீஷ்ம பிதாமகா அவருக்கு கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஓகே எல்லாருக்குமே கிருஷ்ணருக்கு தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த சிசுபாலன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா, கடவுள் மேல இப்ப சொன்ன பாருங்க, பொறாமை, அகங்காரம் எல்லாமே இருக்கும். எந்த ஒரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவரை வந்து தவறாதான் பேசுவார். ஓகே நமக்கு சிசுபாலனுடைய பிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அவர் பிறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கைகள் வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கும். நமக்கெல்லாம் இப்ப நார்மலா 2 கை தானே இருக்கு, அவருக்கு 4 கை இருந்துச்சு. நமக்கு எல்லாருக்கும் வந்து நார்மலா 2 கண் இருக்கும், இவருக்கு வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு கண்ணு தோணுது. என்னடா எத்தனையோ நாள் இல்லாம ஒரு குழந்தை பிறந்திருக்குது, பார்த்தா இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு கவலை. சரின்னு சொல்லிட்டு ஒரு ரிஷி கிட்ட போறாங்க. அவர் சொல்றாரு, இது மாதிரி வந்து இந்த குழந்தை வந்து ஒருத்தரை பார்க்கும்போது இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கிற கண்ணு கையெல்லாம் மறைஞ்சிடும். ஆனா இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அவராலதான் இவருக்கு மரணமும் வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ இந்த அம்மாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கவலை. ஓகேவா? சோ அந்த அம்மாவும் ஒவ்வொரு நாளா வெயிட் பண்ணுவாங்க, யார் என் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நிறைய உறவினர் வருவாங்க இல்லையா, குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க இல்ல, கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. இது மாதிரி நிறைய பேர் வராங்க போறாங்க, ஒரு மாற்றமும் நடக்கிறது இல்ல. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எக்ஸ்ட்ராவா இருந்த கை கண்ணெல்லாம் மறைஞ்சிருது. அந்த அம்மாவுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். யாருடா வந்திருக்காங்கன்னு போய் பார்த்தா அன்னைக்கு வந்து கிருஷ்ணர் வந்திருக்காங்க. சோ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே கிருஷ்ணர் வந்ததுனாலதான் இது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னொரு பக்கம் என்ன, பயம், கவலை.
ஸோ அந்த அம்மா கிருஷ்ணர் கிட்ட போய் பேசுறாங்க. கிருஷ்ணா, இது மாதிரி எனக்கு தெரியும், நீங்க வந்ததுனால இந்த மாற்றம் என் பையனுடைய உடம்புல ஆயிருக்கு. எனக்கு ஒரு விஷயம் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேக்குறேன். என்னம்மா சொல்லுன்னு. என் பையன் ஏதாவது தவறு பண்ணுன்னு மன்னிச்சு விட்டுடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் சரி, நான் ஒரு கவுண்ட் டவுன் வச்சுக்கிறேன். 100 தப்பு பண்ற வரையும் நான் வந்து விட்டுறேன். 100 மேல கிராஸ் பண்ணேன்னா நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மாவும் ஒத்துக்குது. இவன் சிசுபாலனுக்கு வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் தான் ஃப்ரெண்டு. ஓகே, கிருஷ்ணரை பார்த்த ஒரு துளி அளவு கூட நான் பிடிக்கவே பிடிக்காது சிசுபாலனுக்கு. ஏதாவது ஒண்ணு சபையிலயும் சரி அவமானப்படுத்திட்டே இருப்பார். ஓகேவா? சோ இந்த சமயத்துல வந்து அவருக்கு வந்து பிடிக்காது. ஓகே, அவமானப்படுத்துறாரு. இப்ப கவுண்ட் டவுன் என்னாச்சு, 99 ஆயிருந்துச்சு, 100வது பேசுறாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, சுதர்சன சக்கரத்தை வச்சு அவர் வந்து கொன்னுடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய ஜோதி வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் சேர்றது நீங்க பார்க்கலாம். அவர் காலாண்ட ஒரு ஜோதி போகுது, பாக்குறீங்களா? சுதர்சன சக்கரம் வந்து தலையை கட் பண்றதுக்கு வர்றது, அவருடைய ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய இதுக்கு போகுது. கடவுளுடைய மெர்ஜ் ஆகிறத வந்து யுதிஷ்ட மகாராஜா எல்லாம் நகுலா எல்லாம் பாக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம், இவ்வளவு அளவுக்கு கொடுமையானவனுக்கு கூட கடவுள் வந்து முக்தியை கொடுக்குறாரு இல்லையான்னு சொல்லிட்டு. கடவுள் வந்து அவ்வளவு அளவுக்கு பக்த வக்ஷரன் இல்லையா? சோ இதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது, பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். இந்த வார்த்தையை ரொம்ப நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். சோ யாருக்கெல்லாம் வந்து இந்த அசுர குணங்கள் இருக்கோ கடவுள் என்ன பண்றாரு, கீழே தள்ளி விட்டுறார். அப்ப வந்து கீழ் லோகம் போக போக இருட்டாதான் இருக்கும். சூரிய கதிர்கள் எல்லாம் வந்து அங்க வரவே வராது. ஓகே, இருட்டா இருக்கும். அந்த நிலைமைக்கு போயிடுவான் அசுரனா இருக்கிறவன். ஓகே, சோ அதனால இந்த மனித பிறவியை நம்ம கேர்ஃபுல்லா இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். அவனை வந்து கீழே அதல பாதாளத்துக்கு தள்ளுறார் கடவுள். அசுர தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. தள்ளி விட்டுன அவங்க என்னைக்குமே என்ன வராது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றன. சோ நம்ம இப்ப வந்து இப்பயே நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம சித்தத்தை வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கணும் இல்லையா? சோ கடவுள் நம்ம சிலர்களா இருந்தா கீழே தள்ளிடுறார். அதுக்கு பிறகு சான்ஸே இல்லை நம்மள வந்து அவர் பாக்குறதுக்கு. ஓகே, சோ இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய படிகட்கள் பாருங்க, நரகத்துக்கு கூட்டிட்டு போற படிகட்கள் என்னென்ன, காமம், கோபம், பேராசை. இதுல இருந்து நம்ம வெளியே வரணும். இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல நமக்கு தெரியுதா, கோபம், காபம், பேராசை தான் நம்மள நரகத்தை ஒருத்த மனுஷனை கீழே கீழே இழுத்துட்டு போகுது. அதே வந்து நம்ம இன்னொரு பிக்சரும் பார்த்திருக்கோம். வேதங்களை படிச்சு ரிஷிகள் அசுரர்கள் சாரி குருக்கள் சொல்றத வந்து ஃபாலோ பண்ண மேல் நோக்கி செல்வோம்னு சொல்லிட்டு ஒரு பிக்சர் பார்த்திருக்கோம் இல்லையா? சோ இந்த காமம், கோபம், பேராசையில இருந்து நம்ம விடுதலை வந்து பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். இது எல்லாமே ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க முயற்சிக்க வேண்டும். ஓகேங்களா? சோ நம்ம மெல்ல மெல்லமா இந்த கோபத்தையும் காமத்தையும் பேராசையத்திலிருந்து விடுதலை வரணும். ஓகே, இந்த பிக்சர்ல பாருங்க, அதே ஒருத்தன் வந்து ஆன்மீக குருவை ஏத்துக்கிட்டு வேதங்களை படிச்சுட்டு தான் தவங்களை பண்ணிட்டு புலன் கட்டுப்பாடு இருந்துட்டு ஆன்மீக ஞானத்தை விருத்தி அடைஞ்சு அவன் எங்க போறான்? ஹரே கிருஷ்ணா, பரமபுருஷ பகவான் கிட்ட போறான். ஓகேங்களா? சோ இந்த 2 வழியை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த காமம், குரோதம் இருந்துச்சுன்னா, பேராசை இருந்துச்சுன்னா கீழ் நோக்கி போறோம். ஓகே, இந்த ஸ்லைட்ல தெரியுதுங்களா எல்லாருக்கும்? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எஸ் நோன்னு சொல்லுங்க பார்க்கலாம் எனக்கு. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? புரியுதுங்களா இந்த பாயிண்ட்? ஓகே, அதே வந்து இங்க குருமார்களை பின்பற்றின நம்ம வந்து இந்த 3 நரக கதவுல இருந்து தப்பிச்சுட்டு நம்ம தன்னுணர்வு பாதை மூலமா பரம இலக்கை அடைய முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனப்போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவது இல்லை. ஓகேங்களா? சோ சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணா, ஓகேவா? அது இல்லாம இது மாதிரி இங்க பிக்சர்ல பார்த்திருக்க மாதிரி தேவையில்லாத உடல் உறவு, சூது, போதைப் பொருட்கள் அடிமை, மாம்சம் உண்றது, இந்த மாதிரி பழக்கத்துக்கு இருந்தா அவன் என்ன ஆறா, நரகத்துக்கு தள்ளப்படுகிறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, சாஸ்திரத்துல சொல்லாம இருக்கு, சொல்லாம அதை வந்து செஞ்சு அவன் வந்து தவற அனுபவிக்கிறான். ஓகே மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? Yes, படிக்கிறேன் மாதாஜி. ये शास्त्र विधि विरुत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. हरे कृष्ण. அடுத்து படிச்சிருங்க, 24 Yes, லாஸ்ட் ஸ்லோகம். படிச்சுடு, அதையும் படிச்சுடு. ஓகே. तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञाता शास्त्रविधानोक्तं कर्म कर्तुम् इहार्हसि. हरे कृष्ण. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எது கடமை என்றும் எது கடமை இல்லை என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இது ஏற்கனவே கூட பார்த்திருக்கோம். கர்மா யோகத்தை பார்க்கும்போது கர்மா விகர்மா அகர்மா என்ற வார்த்தை ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஞாபகம் இருக்கு இல்லையா? மாதாஜி. அதை வச்சுதான் நமக்கு தெரிஞ்சுக்கணும் எது கடமை, நமக்கு எது கடமை இல்லைன்றது நம்ம சாஸ்திரத்து மூலயமா தான் டெஃபினிஷன் எடுத்துக்கணும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்கள் அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஏன்னா நம்ம உடல் வந்து 4 குறைபாடு உள்ளது. எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது. ஓகேவா? நம்ம போய் மத்தவங்களை ஏமாத்துவோம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்வோம், மாயைக்குள்ள ஆட்பட்டவங்க. இந்த 4 குறைகள் வந்து எல்லா இந்த கட்டுண்டா மனிதனுக்கு இருக்கு. சில மாதிரி சாஸ்திரத்தை துணை கொண்டு படிப்படியாக வந்து நம்மள வந்து பக்குவப்படுத்தணும். அதுக்கு வந்து ஆன்மீக குரு துணை வேணும். ஈவன் இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இது வந்து சாந்திப்பினி மினி கிருஷ்ணர் இல்லையா? குருகுலத்துல போய் படைக்கிறார். சாட்சாத் பகவானே கடவுளா வரும்போது அவரு குருகுலத்துக்கு போனார். நம்ம ஒரு குருவை ஏத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? ஆன்மீக குருவை தப்பா? தப்பு இல்லையா? தப்பு இல்ல மாதாஜி. தப்பு இல்லையா? அதனால நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் தான் நம்ம வந்து சிக்ஷா குரு. நமக்கு நாம நிஷ்டதாஸ் பிரதா அவருடைய கைடன்ஸ் மூலமா தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்குது. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ அவரை நம்ம வந்து சிக்ஷா குருவா வந்து ஏத்துக்கணும். ஓகேவா? ஏத்துக்கிட்டு அவர் நமக்கு என்னென்னலாம் சொல்றாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் அந்த வேதங்கள்ல இருக்க பிரின்சிபல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம அவர் கொடுக்கக்கூடிய லெவல்ஸ் படிப்படியா நம்ம படிச்சு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டேஜ்ல நமக்கு தகுதி வரும். தகுதி வந்தா நமக்கு வந்து அவர் வந்து தீட்சை கொடுக்கறதுக்கு தீக்ஷா குருவை நமக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஓகேங்களா? சோ அதனால நம்ம வேதங்கள் படி நம்ம வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். சோ இந்த மாதிரி பண்ணிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குணங்களை படிச்சோம். அதாவது 14வது அத்தியாயத்துல நம்ம குணங்களை படிச்சோமா, அந்த 3 குணங்களுக்கு மேல வரணும்னு சொல்லிட்டு. ஆமாவா? 14வது அத்தியாயத்துல. சோ இது மாதிரி பண்ணிட்டு வந்தா இந்த சத்துவ குணத்துக்கு வரும். சத்துவ குணத்துல இருந்து மிக உயர்ந்தது வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ குணம். அந்த நிலைக்கு போனா நம்மளால வந்து வேதங்களை கரெக்ட் பக்தி பண்றதுக்கு வந்து நம்மள தயார்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? சோ இந்த கான்செப்டோட நம்ம இங்க முடிக்கலாம். சோ உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे दैवात्र संभविभागयोगो नाम षोडशोऽध्यायः. हरि ओम्. हरे कृष्ण. हरे कृष्णा. थैंक यू एवरीवन. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भैवत पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Thank you everyone. நம்ம மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு 17வது அத்தியாயம் பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. என் அத்தியாயம் புரிஞ்சுச்சுங்களா? ஏதாவது டவுட் இருக்குங்களா? இல்ல ஹரே மாதாஜி, கிருஷ்ணா. புரிஞ்சு மாதாஜி, புரிஞ்சு மாதாஜி. எல்லாரும் பகவத்கீதை வாங்கிட்டீங்களா? இருக்கு மாதாஜி, இருக்குங்களா? இல்லாதவங்க வாங்கிடுங்க. ஜபமாலை வாங்கிடுங்க. நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்கிறவங்க பக்கத்துல இருக்க இஸ்கான் கையில வாங்கிக்கோங்க. மாதாஜி அந்த புக்கு லிங்க் அனுப்பிச்சு விடுங்க மாதாஜி. ஜபமாலை வாங்குறதுக்கும் புக்கு வாங்குறதுக்கும் ஏற்கனவே அனுப்பிச்சிட்டு திருப்பி அனுப்பிச்சு விடுறேன். அனுப்பிச்சு விடுங்க. ஓகேங்களா?
ஓகே. ராஜலட்சுமி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, சந்தானம் பிரபு, சுரேஷ் பிரபு, உங்க கையில இல்லைன்னா தயவு செய்து வாங்கிடுங்க. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பண்ணிக்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.